Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Hare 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 Rama Hare Hare जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद से अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्ण माता जी प्रणाम प्रभु जी எல்லாருக்கும் प्रणाम हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता जी, எல்லாருக்கும் தண்டவத் प्रणाम. हरे कृष्णा प्रभु जी, प्रणाम प्रभु. हरे कृष्णा प्रभु जी, हरे प्रणाम कृष्णा प्रभु. माता जी. थैंक यू माता जी. हरे कृष्णा. थैंक यू माता जी. प्रभु जी. हरे प्रभु जी स्क्रीन शेयर பண்ணனும் प्रभु जी. நானு प्रभु जी ஹோஸ்ட் பண்ணீங்கன்னா நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியும். यस प्रभु பண்றேன் प्रभु. பண்ணிட்டேன் प्रभु. சரி. प्रणति யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? प्रभु जी நான் வாசிக்கிறேன் प्रभु जी. வாசிங்க மாதாஜி ப்ளீஸ். हरे कृष्णा प्रभु जी.
ஹரே ஓம் கிருஷ்ணா. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கய. கொஞ்சம் ஷேக் ஆன மாதிரி இருக்குது பிரபுஜி. ஷேக் ஆகுதா? அந்த மாதிரி இருக்குது, கிளியரா இல்ல. ஓம் அஞ்ஞான அப்படிங்களா? திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கய சச்சு உன்மித்தம் ஏன உன்மிலித்தம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மக்கியம் ததாதி ஸ்வபாதிகம் ஸ்வபாதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரவோ ஸ்ரீ பதகமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதாண்டிதம் தம். இப்ப நல்லா தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகாந்திதாம் ச. ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீன பந்தோ ஜெகத்பதி கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதனாं பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமோ. நமோ மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாமே கௌரத்விசே நமக. குரவே கௌரச்சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமக. நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூத்தலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் கிரி நாமினி. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ शून्यवाति पांचसात्यते शतारिणी. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताकं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम राम हरे हरे. प्रणाम प्रभु जी. பிரணாம் மாதாஜி. ஹரே தேங்க்யூ மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. நம்ம இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த பகவானுக்கு நம்ம சர்வபம் தெரிவிச்சுக்கலாம். நம்ம பரம்பரையில் வரக்கூடிய ஸ்தாபக ஆச்சரியர் அவரது தெய்வீக ஜெய்சி பக்தி வேதா சுவாமி பிரபாதருக்கும் அவரோட புனித ஸ்ரீ சேபதக சுவாமி மகாராஜுக்கும் அதுக்கப்புறம் அவரோட நம்ம இஸ்கான் மேங்களூரோட இது டெம்பிள் பிரசிடென்ட் அருள் திரு நாமனிஷ்டா பிரபுதாஸ் நம்ம வந்தனங்களை தெரிவிச்சுக்கலாம். ஓம் ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனாச்சரதா சக்ஷுரன் தஸ்மை ஸ்ரீ குரவே நம ஸ்ரீ சைத்தன்ய விஷ்ணு சாதிதம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், ஜெயராதா மாதவ பாடல. அப்படிங்களா? பாட முடிஞ்சா பாடிருங்க மாதாஜி, அப்புறம் நம்ம ஆரம்பிக்கலாம். பாடிடுறேன் பிரபுஜி. ஜெய ராதா மாதவ குஞ்ச விகாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச விகாரி. ஜெய கோபி ஜனவல்லபா गिरिवरदारी. जय गोपी जन वल्लभा गिरिवरदारी. यशोदनंदन प्रजजन रंजन. यशोदनंदन प्रजजन रंजन. यमुनदीरावनचारी.
यमुनदीरावनचारी जय राधा माधव कुंज विकारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा प्रभु जी प्रणाम प्रभु जी थैंक यू प्रभु जी हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा माताஜி எல்லா பக்தர்களுக்கும் காலை வணக்கங்கள் கிருஷ்ணன் பக்தி எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம நேற்று 11வது அத்தியாயம் பார்த்தோம். இன்னைக்கு அந்த 11வது அத்தியாயத்தை கொஞ்சம் சுருக்கத்தை நம்ம பார்த்துக்கலாம் இன்னைக்கு எப்படிங்கிறது. அந்த அத்தியாயத்தில் அவர் விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனோட வேண்டுகோளுக்கு இணங்க காமிச்சாரு. அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அர்ஜுனன் என்ன வேண்டுகோள் விடுக்கிறாரு? 10வது உங்களோட விபூதி உங்களோட மகிமையெல்லாம் நான் பார்த்தேன், கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் எனக்கு பத்தாது, அதை நான் விஸ்வரூப தரிசனமாக நான் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் கேட்குறாரு. பக்தருக்கு இதில் பாடம் என்னன்னா, தனக்கு இல்லாவிட்டாலும் எதிர்காலத்தை வரவிருக்கிற போலி சாமியர்கள் தங்களை கடவுள் என்று கூறும்போது அவர்கள் உண்மையான கடவுளா என்பதை மக்கள் பரிசோதித்து பார்ப்பதற்காக கிருஷ்ணன் இந்த விஸ்வரூப தரிசனம் காட்டுமாறு அர்ஜுனன் வேண்டுகிறார். அதான் அவரோட முக்கியமான குறிக்கோள். விஸ்வரூப தரிசனத்துல இப்ப காமிக்கிறாரு. விஸ்வரூபத்துல ஒரு என்ன, கிருஷ்ணர் அர்ஜுனுக்கு சாதாரண கண்கள் இதை பார்க்க முடியாது, உனக்கு நான் ஞான கண்கள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி ஞான கண்கள் கொடுக்கும் போது ஆயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்துல பிரகாசமா வந்துச்சுன்னா எவ்வளவு உதிக்குமோ அந்த அளவுக்கு பிரகாசமா ஆக ஆரம்பிச்சிச்சு. அத்தனை கிரகங்கள் இருக்கு, தேவர்கள் மற்றும் காலத்தின் வடிவத்தை அர்ஜுனன் அதை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இதுல பயமும் இருக்கு, நடுக்கமும் இருக்கு. கௌரவ பக்கம் இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாருமே அந்த விஸ்வரூபத்துக்கு வாய்க்குள்ள உள்ள போற மாதிரி ஒரு தோரணையும் அவருக்கு தெரிய வருது. இந்த உக்கிரமான ரூபத்தை கண்டு கிருஷ்ணன் நீங்க யார் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன்ட்ட அர்ஜுனன் கேட்கிறாரு. கிருஷ்ணன் அதுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, இது தன்னை காலோ அஸ்மி, நான் தான் எல்லாவற்றையும் அளிக்கும் கால வடிவம் அப்படின்னு சொல்லி பிரகடனப்படுத்துறாரு. போர்க்களத்தில் இருக்க அனைத்து வீரர்களும் ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டனர் என்பது அர்ஜுனுக்கு காட்டுறாரு. இது மூலமா ஏன்னா விஸ்வரூபத்துல நடந்தது, நடப்பது, நடக்க போவது மூணையுமே தெரிய வருது. முக்கிய உபதேசம் நிமித்த மாத்திரம் பவ ஸ்வசாச்சின். அர்ஜுனா, நீ எனக்கு என் கையில கருவியா மட்டும் இருந்து செயல்படு, வெற்றியை நீ பெறுவாய், புகழை நீ அடைவாய்ன்னு சொல்லி சொல்ல வர்றாரு. இல்ல பக்தர்களுக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டிய பாடம்னா, கிருஷ்ணர் சேவையில நாம் நம்முடைய முழு சுய விருப்பங்களை வெறுப்பு விடுத்து அவரை விருப்பத்தை நிறைவேற்றும் தூய கருவியாக அவர் கையில நம்ம இருந்தோம்னா கண்டிப்பா அவரை பாத கமலங்களை போய் நம்மளால சேர முடியும். இது அர்ஜுனன் இது பிரார்த்தனை என்ன வைக்கிறாருன்னா, விஸ்வரூபத்தை பார்த்து எனக்கு இது பயமாவும் இருக்கு, வியப்பமாவும் இருக்கு. ஆனா நான் உங்களை சாதாரண நண்பன் போல ஏளனமா பேசியிருக்கேன், விளையாடி இருக்கேன், உரிமையோட உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டுருக்கேன், உங்க கூட ஒரே தட்டுல சாப்பிட்டுருக்கேன், ஒரே படுக்கையில படுத்திருக்கேன். இதெல்லாம் நான் பண்ணது தப்புன்னு எனக்கு தோணுது, என்ன மன்னிச்சிருங்க கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி அவருக்கு கைகூப்பி கேட்கிறாரு. இந்த பயங்கரமான ரூபத்தை என்னால பார்க்க முடியல, என்னால தாங்க முடியல, தயவுசெய்து நீங்க ஒரிஜினலா இருக்கக்கூடிய 4 கை ரூபத்துல வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் 2 கை ரூபத்தை என் கூட எப்பவுமே இருப்பீங்களா, அந்த 2 கை ரூபத்திலையும் என் கூட இருக்குமாறு வேண்டுகிறேன்னு சொல்லி அந்த கேட்கிறாரு. அப்ப உள்ள கிருஷ்ணன் என்ன சொல்றாரு, அர்ஜுன் அமைதிப்படுத்துறாரு. 4 கை ரூபத்தை காமிச்சு அவர் அமைதிப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய 2 கை ரூபத்துல எல்மிகு 2 கை சியாமசுந்தர ரூபத்துல மீண்டும் அவர் கூட சேர்றாரு. இதுல வேதங்களை கற்பதாலோ தவங்கள் செய்வதாலோ தானம் கொடுப்பதாலோ இந்த அழகிய 2 கரங்கள் கொண்ட கிருஷ்ண வடிவத்தை நாம் காண முடியாது அப்படிங்கிறது கீதையில உறுதிப்படுத்துறாங்க. யார் ஒருவர் கலங்கமற்ற பௌதிக களங்கமற்ற பற்றற்ற பிற உயிரினங்களிடம் பகையற்ற தூய பக்தி தொண்டை செய்கிறாரோ அவருக்கு அவர் என்னை அடைய முடியும் அப்படிங்கிறத கிருஷ்ணர் உறுதிப்படுத்துறாரு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, கிருஷ்ணர் விஸ்வரூபம் பௌதிக உலகத்துக்கு காமிக்கக்கூடிய ஒரே வெளிப்பாடு மட்டும்தான். ஆனா பக்தி செய்வதற்கு உகந்தமான உருவம் 2 கையில இருக்கக்கூடிய சியாமசுந்தர கிருஷ்ண வடிவம். அதைத்தான் நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நம்ம பக்தி செய்ய ஆரம்பிக்கணும்.
இப்ப நம்ம 12வது அத்தியாயத்துக்கு நுழைய போறோம். இந்த அத்தியாயத்துக்கு நுழையிறதுக்கு கிருஷ்ணர் 11வது அத்தியாயத்துல கிருஷ்ணர் 2 கரங்கொண்டு பார்த்த பிற்பாடு அவர்கிட்ட என்ன சொல்ல வர்றாருன்னா, உன்னை நான் எப்படி அடைய முடியும் கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு என்ன கொஸ்டின் வைக்கிறாரு அவருக்கு. என்ன கொஸ்டின் வைக்கிறாங்க நம்ம இந்த இந்த இதுல பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச ஏவம் சதத யுக்தா ஏ பக்தாம் ஸ்வாம் பர்யுபாசதே ஏ சாப்யக்ஷரம் அவ்யக்தம் தேசாம் கே யோக வித்தமாக. இந்த இந்த டிரான்ஸ்லேஷன் யாரா பக்தர்கள் படிக்க முடியுமா? हरे कृष्णा प्रभु जी। படிங்க மாதாஜி, படிங்க மாதாஜி. गायत्री माता जी படிக்கட்டுமா பிரபு ஜி? படிங்க மாதாஜி, படிங்க. யாருக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கோ படிக்கட்டும். அவர் இது படிக்கிறதுனால அவருக்கு புண்ணியம் கிடைக்கும் கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்க லைன் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு நினைக்கிறேன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நான் ஒரு தடவை படிக்கிறேன். அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் ஒரு பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டு இருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுவர்களா அப்படின்னு சொல்லி இந்த கேள்வியை அவர் வைக்கிறாரு. இந்த கேள்வியை என்ன சொல்றாரு, நான் உங்களுடைய தனிப்பட்ட உருவ வடிவத்தை எப்போதும் நினைக்கும் பக்தர் சிறந்தவரா அல்லது உருவமற்ற அருவ பிரம்மத்தை வழிபட சிறந்தவரா அப்படிங்கிற கொஸ்டினை கிருஷ்ணர்கிட்ட இது கேட்கிறாரு. அது கிருஷ்ணர் என்ன சொல்ல வர, என் மீது உன் மனதை நிலைநிறுத்தி என்னுடைய பர்சனல் வடிவத்தில் என்னை வழிபடுற மிக சிறந்த யோகி அப்படிங்கிறத அடுத்தடுத்த ஸ்லோகத்துல அவர் சொல்ல வர்றாரு. இப்ப இங்க பாருங்க, இந்த ஸ்லைட்ல அருபரூபம்னா என்ன, உருவமே இருக்காது, மனசுல ஒரு சத்தமா இருக்கும். அந்த ஒரு வழிபாடு தான் அருவ வழிபாடு, அவ்வியக்தம் அக்ஷரம் சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, இந்த மாதிரி ரைட் சைடு இந்த லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய பக்தர்கள் கண்டிப்பா இது மனசுல எதுவுமே இருக்கு. ஏன்னா மனசுல ஒரு வெறுமை தான் இருக்கும். அவங்க யாரையுமே பார்க்க முடியாது, பர்சனலா போய் ஒரு பக்தி தொண்டு செய்ய முடியாது. ஆனா ரைட் சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா உருவ வழிபாடு, சகுன பிரம்மம், பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. இதுல இதை சொல்றதுனால நமக்கு என்ன ஒரு இது இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, பக்தர்களுக்கு பக்தி தொண்டில் உன்னத நிலை உணர்வதும் தங்களின் தற்போதைய தகுதிக்கு ஏற்ப அதை எவ்வாறு அன்றாட வாழ்வில் பயிற்சி செய்வது என்பதையும் இந்த ஸ்லோ மூலம் புரிந்து கொள்ளலாம். நம்ம சிறில பிரபுவதர் என்ன ஒரு சொல்ல வர்றாரு, கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபவர்கள் சகுன பிரம்மம் வழிபாடு என்றும், கிருஷ்ணன் அருவ பிரகாசத்தை பிரம்மஜோதியாக தியானிப்பவர்கள் நிர்குண வழிபாடு என்றும் அழைக்கிறார்கள். இந்த இருவரில் யாரு சிறந்தது என்கிறது அர்ஜுனன் தெளிவுபட கேட்கும் போது கிருஷ்ணன் என்ன சொல்ல வர்றாரு, உருவ வழிபாட்டார்கள் பகவானை ஒரு நபராக ஏற்றுக்கொண்டு தங்களின் முழு ஆற்றலையும் கிருஷ்ணன் சேவையில் ஈடுபடுத்துகிறார்கள். உதாரணமாக நம்ம இஸ்கான் கோவில்ல பாத்தீங்கன்னா, அங்க நம்ம போய் எல்லா பக்தனும் வருவாங்க. அவங்க முடிஞ்ச சேவையை பண்ணாங்க, பிசிக்கலா சேவை பண்றாங்க. என்ன பண்றாங்க, பூ கட்டுறாங்க, அது பகவானுக்கு சின்ன சின்ன ஆபரணங்கள் இது செய்யறாங்க. ஓகே, சமைக்கிறாங்க, இந்த கோயில பெருக்குறாங்க, கிச்சன்ல போய் கிளீன் பண்றாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சேவை அவங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த சேவையை பண்றதுனால அவருக்கு பர்சனலா ஈடுபாடு பண்ணி அவரை பர்சனலா நம்ம வணங்க ஆரம்பிக்கிறோம். ஆனா அருவ வழிபாட்டர் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு பகவான் உருவம் கிடையாது. அவங்க ஒரு ஜோதி இல்லாட்டினா ஒரு வெறும் சூன்யமான ஒரு இடத்த மனசுல வச்சிருக்க இது பண்றாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது மனசு கட்டுப்பாட்டுல இருக்கவே இருக்காது. மனசு ரொம்ப அலைபாயும் அப்படிங்கறது எடுத்து சொல்றாங்க. இதுல நம்ம இது புரோபாதம் நமக்கு தரும் என்ன பாடம்னா, எது எளிதானது, அருவ வழிபாட்டு பாதை மிகவும் கடினமானது. கடவுளை ஒரு ஒளியாக நினைத்து மனதை அடக்கி தியானம் செய்வது சாதாரண மக்களுக்கு இந்த கலியுகத்து சாத்தியமற்றதுங்கிறத உறுதிப்படுத்துறது. ஆனால் பக்தி யோகம் மிக மிக இனிமையானது. பக்தி யோக சேர்மை நாம் காலையில் எந்திரிக்கிறோம், காலைல 5 எல்லாருமே 5 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, உங்களை ஃப்ரெஷ்னப் பண்ணிட்டு 5:30 மணிக்கு ஜாயின் பண்றீங்க. நம்ம ஒரு ஹரே கிருஷ்ணா ஜெபம் பண்றோம், அப்புறம் ஜெயராதா மாதா பாட்டு பாடுறோம், நம்ம பிரணதி படிக்கிறோம். இதெல்லாமே கிருஷ்ணனுக்கு செய்யக்கூடிய ஒரு வழிபாடு தான். இதை நம்ம சின்சியரா எல்லா பக்தரும் அவங்களும் முடிஞ்ச அளவு அவங்க அது பண்றாங்க, செய்ய முனைகிறாங்க. அது செய்ய முனைகிறதே ஒரு நல்ல ஒரு சகுனம் தான். ஓகே, இதுதான் சொல்றாங்க. நம்ம ஹரே கிருஷ்ண மாமந்திரத்தை நம்ம டெய்லி ஒரு தடவை சொல்லலாம்.
முடிஞ்சா 108 தடவை சொல்லலாம். 108 தடவை சொன்னா ஒரு மாலைன்னு கணக்கு வரும். ஓகே, அது மட்டும் சொன்னிட்டு நம்ம டெய்லி செய்யக்கூடிய இது வீட்டில் செய்யக்கூடிய இது உணவை கிருஷ்ணருக்கு படைச்சு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இல்லை 10 படைச்சிட்டு முடிஞ்சா ஒரு மாலை ரவுண்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அந்த ஒரு மாலையை சொல்லணும்னா அந்த பவனுக்கு நம்ம வச்ச உணவு வந்து அது பிரசாதமா நமக்கு மாறிடும். அந்த பிரசாதம் நம்ம சாப்பிடும்போது பகவானோட அருளோட நம்ம சாப்பிட்றோம். அப்படி அந்த பிரசாதத்தை சாப்பிடும்போது நம்ம மனசு புத்தி எல்லாமே தெளிவடையும். மனசுல இருக்க கலங்கங்கள்லாம் போகும். அவர் மேல இருக்க ஒரு அன்பு ஜாஸ்தி ஆகும். அவன் மேல இருக்க அன்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். இந்த ஸ்லோகத்தை ஃபைனலா என்ன சொல்ல வராங்கன்னா, அர்ஜுன் இந்த கேள்வி எதுக்காண்டி கேட்கிறாரு? நமக்காகத்தான் கேட்கிறாரு. ஏன் கேட்கிறாரு? நாம் கிருஷ்ணரை ஒரு தனி மனித வழிபடும் போது அவரை நமக்கு தந்தையாகவோ நண்பராகவோ ஏற்றுக்கொண்டு அவர் மேல் அது அன்புடன் பக்தியை செய்யணும். அப்படி செய்யும் போது ஆன்மீகத்தை நம்ம அடுத்தடுத்த கட்டத்துல உயர்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத சொல்ல வராங்க. அடுத்து நம்ம இந்த ஸ்லோகம் போலாம். இந்த கேள்விக்கு கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யா வேஷ்ய மனோ ஏ மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தாய பரயோ பேதாக தேமே யுக்த தமாமதாக. ஹரே கிருஷ்ண பக்தர்கள் யாராவது ஒருத்தர் படிக்க முடியுங்களா? வேற ஒருத்தருக்கு சான்ஸ் கொடுங்க. பரமேஸ்வரி படிக்கிறேங்க. படிங்க மாதாஜி. புருஷோத்தமான முழு முதல் கடவுள் கூறினார், தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி இதயமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. நன்றி. அதே கண்ணு கொஞ்சம் இதா இருக்குதுங்களா, அதனால நல்லா உத்து பார்த்து. பரவாயில்ல மாதாஜி, பரவாயில்ல. நீங்க படிக்கிறீங்களே அதுவே ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. அவங்க படிக்கக்கூடிய அந்த முயற்சி பண்றீங்களா அதே ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. தேங்க்யூ. கண்ணாடி போடலிங்க சார் நானு, அதனால எப்படியோ முயற்சி பண்ணி படிச்சுட்டேங்க. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் தீர்ப்பா என்ன சொல்ல வராங்க? என் மீது மனதை லைக்க செய்து நம்பிக்கையுடன் என்னை வழிபடுவரே என்னால் மிகச்சிறந்த யோகியாக கருதப்படுகிறார். ஓகே, இதுல எச்சரிக்கை என்ன சொல்றாங்க? அருவர் உருவமற்ற வழிபாடு மிகவும் கடினமானது மற்றும் துயரம் நிறைந்தது அப்படிங்கிற சொல்றாங்க. இதை நம்ம கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். எவர் தங்களது மனதை எனது தனிப்பட்ட உருவத்தை நிலைநிறுத்தி உன்னதமான அன்பிற்கு நம்பிக்கையுடன் என்னை வழிபடுகிறார்களோ அவர்களே மிக சிறந்த யோகிகள் என்பது என்னுடைய அபிப்பிராயம் சொல்லி கிருஷ்ணர் சொல்ல வராது. இல்ல பக்தருக்கு நம்ம என்ன பாடம் தெரிஞ்சுக்கலாம்? கிருஷ்ணரே இங்கு நேரடியாக தீர்ப்பு வழங்கி விட்டார். அருவ வழிபாட்டை விட உருவ வழிபாடு மிக சிறந்தது, அதே முதன்மையானது அப்படிங்கிற நமக்கு சொல்ல வராங்க. இதுக்கு அடுத்து நம்ம இது ஒரு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதை நம்ம பார்க்கலாம். என்ன எழுதியிருக்காங்க? சிலை, இது விக்கிரகம். சிலைக்கும் விக்கிரகம் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டா நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ அதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் புரிதல் ஜாஸ்தியா இருக்கும். நம்ம சிறில பிரபாதர் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த அத்தியாயம் முழுவதும் உருவ வழிபாடு எவ்வளவு எளிதானதாக இருக்கிறது, எவ்வளவு பாதுகாப்பானது என்று வலியுறுத்துகிறார். ஒரு புதிய டாக்டர் உடனடியாக ஒரு புதிய பக்தர் உடனே உத்தம பக்தர் ஆக முடியாது என்றாலும் கிருஷ்ணர் காட்டியுள்ள ஏதேனும் ஒரு படியில் சாதாரண படிநிலையில் தன் தகுதிக்கேற்ப விசுவாசத்துடன் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலில் சேவை செய்ய தொடங்கலாம். பக்தி என்பது ஏதோ ஒரு தத்துவம் அல்ல, அது கிருஷ்ணருடன் நேரடி தொடர்பு மற்றும் செயல் வடிவம். இப்ப இந்த ஸ்லோகத்தை என்ன சொல்லியிருக்காங்க? சில விக்கிர வழிபாடு அர்ச்சக விக்கிரம் சொல்லுவாங்க. ஓகே, அதை பற்றி உன்னதமான மற்றும் நடைமுறையான தத்துவங்களை மிக தெளிவாக விளக்கியுள்ளார். அருவவாத கொள்கைகளை முற்றிலுமாக மறுத்து விக்கிர வழிபாடு என்பது வெறும் கற்பனையோ அல்லது சிலையோ அல்ல, அது பகவானின் கருணை வடிவம் என்பது அவர் நிறுவுகிறார், உறுதியாக சொல்றாரு. இதை பத்தி விரிவான விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பௌதிக கண்களுக்கு ஆன்மீக வடிவ கடவுளை காண முடியாத சாதாரண மனிதருக்கு பகவான் நம்ம எல்லையற்ற கருணையினால் நிலம், நீர், கல், மரம் அல்லது உலோகம் போன்ற பௌதிக கூறுகளின் வழியாக தன்னை வெளிப்படுத்துகிறார். இந்த நிலம், இது நீர்,
கல், மரம், உலோகம். இந்த கல், மரம், உலோகம் இந்த 3 வச்சுட்டு நம்ம கண்டிப்பா ஒரு விக்கிரகத்தை நம்மளால பண்ண முடியும். அப்படி விக்கிரகத்தை பண்ணும்போது அதுக்கு நமக்கு அது மந்திரங்கள்லாம் கொடுத்து அதுக்கு உரு ஏற்றுவாங்கன்னா பவர் கொடுக்க வருவாங்க. அப்படி பவர் கொடுத்துட்டு கடைசியா கண்ணை ஓப்பன் பண்ணுவோம். கண்ணை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு விழா இருக்கு. அதுக்கு மந்திரங்கள் எல்லாமே ஓதுவாங்க. ஓதி அந்த கண்ணை திறக்கும் போது அந்த விக்கிரகம் வெறும் கல்லு கிடையாது, மரம் கிடையாது, இல்ல இது உலோகம் கிடையாது. அது கிருஷ்ணரோட கம்ப்ளீட் அம்சமா மாறிடுது. கிருஷ்ணர் பௌதிக கூறுகளால் கல் அல்லது மரத்திலும் முற்றிலும் வேறுபட்டவர் அல்லது ஏனென்ற பௌதிக சக்தியும் கிருஷ்ணர் ஒரு பகுதிதான். ஆக ஆன்மீகத்தின் முளையணிந்த தூய பக்தருக்கு கல்லும் கிருஷ்ணரில் துலங்குவது தெரிய வரும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. இல்ல அஞ்சல் பட்டி மாதிரி ஒண்ணு இருக்கு. எதுக்கு இந்த அஞ்சல் பட்டியை கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத சிறில பிரபாது கிளியரா சொல்லுவாரு. நம்ம பாக்குறோம் வெளியே எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்ல வெளியே இந்த மாதிரி ரெட் கலர் ஒரு பாக்ஸ் இருக்கும். இந்த பாக்ஸ் நம்ம ஒரு சின்ன போஸ்ட் கார்ட்லயோ இல்ல ஒரு கவர்லயோ எழுதி நம்ம இது யாருக்கு சமர்ப்பணம் பண்ணணுமோ, யாருக்கு அனுப்பணுமோ அதை லெட்டர் போட்டோம்னா அதுல இருக்க அட்ரஸ் பிரகாரம் டைரக்டா போய் சேர்ந்துரும். அப்ப இந்த பாக்ஸுங்கிறது நம்ம விக்கிரகம் மாதிரி. அந்த விக்கிரகத்தை நம்ம தைரியமா பேசலாம். என்ன பேசலாம்? மனசுல இருக்கிறத சொல்லலாம், நம்ம மனசுல கஷ்டங்களை சொல்லலாம், குறைகளை சொல்லலாம். எனக்கு தயவு செய்து கொஞ்சம் கருணை பண்ணுங்க, இந்த ப்ராப்ளத்திலிருந்து நான் வெளியே வரணுங்கிறத நம்ம மனசு உருகி வேண்டலாம். அவர் முன்னுக்கு உட்காந்து கண்ணீர் விட்டு கேட்கலாம். அப்படி கேட்கும்போது அந்த கிருஷ்ணர் நம்மளோட வேண்டுதலை கண்டிப்பா உள்ள ஏத்துக்கிறாரு. அதுக்காண்டி தான் அந்த விக்கிரக வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்தது. இங்க எல்லாருமே இந்த விக்கிரக வழிபாடு இஸ்கான் டெம்பிள்ல எல்லாருமே பண்ண முடியும். எப்படி பண்ண முடியும்? அதுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகளை கடைபிடிச்சு அந்த விதிமுறைகளை முன்னேறோம்னா கண்டிப்பா எல்லாருமே பண்ண முடியும். இங்க நம்ம இஸ்கான் கோயில்ல பாத்தீங்கன்னா பெரிய ஆச்சாரியர்களோ பெரிய ஐயர்களோ இருக்க மாட்டாங்க. நம்ம நார்மல் கோயில்ல ஒரு லெவலுக்கு உள்ள நம்ம உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனா இங்க எல்லாமே பக்தர்கள் மூலமா தான் நடக்கக்கூடிய ஒரு பெரிய சங்கம் அது. ஓகே, தெருவில் ஒரு பெட்டி, அதில் நீங்க போடும் கடிதம் உரிய இடத்திற்கு உரிய இடம் சென்றடைகிறது. ஏனென்றால் அது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அஞ்சல் பெட்டி. அதே போல ஒரு சாதாரண மரப்பெட்டியில் நீங்கள் செய்து அது கடிதத்தை போட்டால் அது எங்குமே போகாது. சாதாரண மரப்பெட்டிங்கிறது அருவ வழிபாடு, அதைத்தான் அது குறிக்குது. ஆகவே ஆன்மீக குரு மற்றும் சாஸ்திரங்களின் வழிகாட்டுதலின்படி அங்கீகரிக்கப்பட்ட முறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரகம். பிரதிஷ்டைங்கிறது ஒரு பெரிய அணுகுமுறை. அதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிகள் பிரகாரம் தான் இஸ்கான் டெம்பிள்ல அதுங்க சில உருவத்தை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு 21 நாளோ 48 நாளோ பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு பவர் கொடுத்து அது ஒரு முழு கிருஷ்ணர் மாதிரியே நம்ம கிருஷ்ணர் மாதிரியே பாவிச்சு நம்ம அவர் கூட பேசலாம், அவருக்கு செய்ய வேண்டியது நம்ம செய்யலாம். அந்த ஒரு பாவனையில நம்ம செய்ய வேண்டியது எல்லாம் கிருஷ்ணருக்கு போய் சேரும். அந்த குரு பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரம் என்பது பகவான் நேரடி தொடர்பு. அப்ப அங்கு நாம் செய்யும் சேவையை நேரடியாக கிருஷ்ணரை போய் சென்றடைகிறது. எனவே விக்கிரக வழிபாடு என்பது மனிதனாக கற்பனை செய்யும் உருவ வழிபாடு அல்ல. அது சாஸ்திர விதிகளின்படி விக்கிரக ஆராதனை என்று சொல்லப்படுகிறது அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. விக்கிரகம் என்பது கிருஷ்ணனை வடிவங்களில் ஒன்று. கிருஷ்ணர் தனது அடியவர்களின் சேவையை ஏற்றுக்கொள்வதற்காக விக்கிரக வடிவில் அவதரிக்கிறார் அப்படிங்கிறது புராணங்கள்ல இருக்குதுங்கிறதையும் நம்ம சிறில புராணத்தை உறுதிப்படுத்துறாரு. கிருஷ்ணர் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறார். ஆனால் அவரை நம்மால் உணர முடிவதில்லை. எதனால உணர முடிவதில்லை? நம்மளோட பௌதிக கலங்கங்கள், மனசுல நிறைய கலங்கங்கள் இருக்கு. பல பிறவிகளை நம்ம எடுத்துட்டு வந்த பிறவிகள் இருக்கிற கலங்கள்லாம் மனசுல தேங்கி இருக்கு. அப்ப அழுக்கா இருக்கும் போது ஒரு கண்ணாடியை தொடச்சோம்னா பார்க்க முடியுமா? கண்ணாடியை துடைக்காம பார்க்க முடியுமா? இப்படி மங்களா தான் தெரியும். அப்ப கண்ணாடியை ஃபுல்லா தொடச்சோம்னா நம்ம முகம் ஃபுல்லா தெரிய வரும். நம்ம முகம் எப்படி இருக்கு பாக்குறதுக்கு, இது சரியா இல்லையா, அதை எப்படி கரெக்ட் பண்ணிக்கணும். அப்ப கண்ணாடியை பார்க்கும்போது நம்மளை கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வெளிப்படும். அப்ப சரி தலை சரியில்லை, முகம் சரியில்லை, கண்ணெல்லாம் அழுக்கா இருக்கு, சரி நான் போய் கிளீன் பண்ணிட்டு வர்றேன். கிளீன் பண்ணி பார்க்கும்போது முகம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், கொஞ்சம் பிரைட்டா தெரிய வரும். சரி நம்ம தலையை சரி பண்ணிக்கலாம், அது நெத்தில ஒரு திலகம் இட்டுக்கலாம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு தேஜஸா இருக்கும். ஓகே, அதான் நமக்கு சொல்ல வர்றாங்க. கிருஷ்ணன் எல்லா இடங்களிலும் இருக்கு, அவரை நம்மால் உணர முடிவதில்லை. விக்கிரகத்தின் மூலம் எல்லா இடங்களிலும் இருக்கும் கிருஷ்ணர் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நம் சேவை ஏற்பதற்காக காட்சி தருகிறார். நம் விக்கிரகத்தில் செய்யும் சேவை கோலோக பிருந்தாவத்தில் இருக்கும் கிருஷ்ணருக்கு நேரடியாக செய்யும் சேவையே ஆகும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாரு நம்ம பிரபுபாதர். இப்ப இந்த ஸ்லைட்ல என்ன எழுதியிருக்காங்க? ஏன் கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள்னு கேக்குறாங்க. அப்புறம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா
உயிரினங்கள் 50ன்னு போட்டிருக்காங்க. சிவபெருமான் 55ன்னு போட்டிருக்காங்க. விஷ்ணு 60ன்னு போட்டிருக்காங்க. கிருஷ்ணர் 64ன்னு போட்டிருக்காங்க. ஓகே, இந்த 50, 55, 60, 64 என்ன? அருவ பிரம்மம் என்பது கிருஷ்ணன் உடல் ஒளி மட்டுமே. உருவ பிரம்மம் என்பது கிருஷ்ணன் முழு உருவம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப 50, 55, 60, 64 என்னன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? சில புரோபாதன் புத்தகங்கள் மற்றும் கௌடிய வைஷ்ணவ தத்துவத்தின்படி, குறிப்பாக ஸ்ரீ ரூப கோஸ்வாமியின் பக்தி ரசாமிரத சிந்து மற்றும் ஸ்ரீ சைத்தன்ய சரிதாம் நூல்களின் அடிப்படையில் ஜீவாத்மா, உயிரினங்களா ஜீவாத்மா, சிவபெருமான், அப்புறம் மகாவிஷ்ணு, கிருஷ்ணர் ஆகிய தெய்வீக குணங்கள் படிப்படியாக விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த 50ங்கிறது நம்ம ஜீவாத்மா இருக்கக்கூடிய ஒரு 50 குணம். நம்மளை விட ஒரு 5 குணம் அதிகமா இருக்கு சிவபெருமான்கிட்ட. சிவபெருமானோட ஒரு 5 குணம் அதிகமா இருக்கு விஷ்ணுகிட்ட. விஷ்ணுவோட ஒரு 5 குணம் அதிகமா, 4 குணம் அதிகமா இருக்கு கிருஷ்ணர்கிட்ட. இந்த 50 குணம் என்ன? நம்மளோட 5 குணம் சிவபெருமான் என்ன இருக்கு? விஷ்ணுகிட்ட அவரை விட 5 குணம் என்ன இருக்கு? கிருஷ்ணருக்கு இவரை விட ஒரு 4 குணம் என்ன இருக்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். மொத்தம் 64 உன்னத குணங்கள் கிருஷ்ணனிடம் இருக்கிறது. அவரிடமிருந்து மற்ற அவதாரங்களும் தேவரும் எவ்வாறு இந்த குணங்களை பகிர்ந்து கொள்ளுங்க என்ற பட்டியல் கீழே கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்ல வராங்க. ஓகே, இப்ப சாதாரண ஜீவாத்மாக்கள், மனிதர் மற்றும் பிற உயிரினங்களுக்கு என்ன இருக்கும்? ஆனா அவங்களுக்கு சிந்திக்கக்கூடிய திறன் கிடையாது, பகுத்து பார்க்கக்கூடிய திறன் கிடையாது. ஓகே, வேணுங்கிறத செய்யுங்கிற திறன் கிடையாது. பிளஸ் கேள்வி கேட்க முடியாது. நம்மள மாதிரி பேச முடியாது. ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்ல முடியாது. இது எல்லாமே மனிதருக்குரிய சிறப்பான திறமைகள். அந்த திறமைகள் என்னங்கிறத பார்க்கலாம். அழகான வடிவம், நமக்கு ஒரு வடிவம் கொடுத்திருக்காரு. கிருஷ்ண மாதிரியே நமக்கு ஒரு வடிவம் கொடுத்திருக்காரு. நம்மளோட மூதாதையருக்கு தகுந்த மாதிரி நமக்கு வடிவங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஒரு சிலர் கொஞ்சம் நல்ல நிறமா இருப்பாங்க, ஒரு சிலர் கருப்பா இருப்பாங்க, ஒரு சிலர் இது கோதுமை கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. மூக்கு நீளமா இருக்கும், கண்ணு பெருசா இருக்கும், காது சிறுசா இருக்கும், இல்லை பெருசா இருக்கும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான முக வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். இது அழகான அணு வடிவ கூறுகள் கொண்டவர் அப்படின்றாங்க. அப்புறம் மங்கள குணங்கள், நமக்கு மங்கள குணம் இருக்கும், பார்க்க இனிமையா இருக்கும், ஒரு பார்த்தா தேஜஸா இருக்கும், அப்புறம் பலசாலியா இருப்பாங்க. இந்த மாதிரி எப்போதும் இளமையானவர்கள், பல்வேறு மொழிகளை அறியும் திறன் உடையவர்கள், உண்மை பேசுபவர்கள், இனிமையாக பேசுபவர்கள், சரளமாக பேசும் திறன் கொண்டவர்கள், அப்புறம் அறிவாளி, கற்றறிந்தவர், புத்திசாலி, சுயமாக சிந்திக்கும் திறன் உடையவர், கலைகளில் தேர்ந்தவர்கள், சாமர்த்தியசாலி, செயல்களில் சுறுசுறுப்பானவர், நன்றி உள்ளவர், உறுதியான விரதத்தை கடைபிடிப்பவர்கள், இடம் பொருள் ஏவலுக்கு ஏற்பு நடப்பவர்கள், சாஸ்திரங்களை அறிந்தவர்கள், தூய்மையானவர்கள், புலன்களை கட்டுப்படுத்துவர்கள், சலனமற்றவர்கள், உறுதியானவர்கள், பொறுமையுடையவர்கள், மன்னிக்கும் குணம் கொண்டவர்கள், ஆழமான சிந்தனை உடையவர்கள், திருப்தி இது இருக்கிறத வச்சு திருப்தி அடைபவர்கள், அனைவரும்னா விலங்குகள் உட்பட எல்லாரையும் சமமாக பார்ப்பவர்கள், தாராள குணம் உடையவர்கள், தர்ம நடிப்பை நடப்பவர்கள், தைரியசாலி, வீரர், கருணையுள்ளவர், பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்துபவர், எளிமையானவர், நேர்மையானவர், அடக்கமானவர், வெட்கப்படுவர். தவறு செஞ்சா அதுக்கு கொஞ்சம் கூட வெட்கப்படாம என்ன மன்னிச்சிருங்க, நான் தவறு பண்ணிட்டேன், தெரியாம உங்களுக்கு ஒரு தப்பு பண்ணிட்டேன். இப்ப நம்ம பஸ்ல போகும்போது தெரியாம ஒருத்தர் காலை இடிச்சிடும், சாரின்னு கேட்கிறோம். அதான் அந்த மன்னிப்பு கேட்கும் மன்னிப்பு கேட்கும் தன்மை. அப்புறம் சரணடைந்தவருக்கு, அதாவது அவர்கிட்ட எனக்கு வேற வழியே கிடையாது, நீங்க தான் என்னை காப்பாற்றணும்னு வந்து சரணடைவாங்க ஒரு சில கிராமத்துல. அப்ப அவங்கள போய் காப்பாத்துறதுக்கு உண்டான மனநிலை இருப்பவர்கள், மகிழ்ச்சியானவர்கள், பக்தரிடம் நட்பு பாராட்டுவர்கள், அன்பிற்கு அடிமையானவர்கள், அனைவருக்கும் நலம் விரும்புவர்கள், செல்வாக்கு மிக்கவர், புகழ் பெற்றவர்கள், மக்களின் அன்பை பெற்றவர்கள், தூய பக்தர்களை ஆதரிப்பவர்கள், பெண்களின் மனதை கவர்வர்கள், பெண்களுக்கு மதிப்பு கொடுப்பவர்கள், அனைவராலும் மதிக்கப்படுபவர்கள், செல்வம் அவங்களுக்கு என்ன விதிக்கப்பட்ட செல்வம் கிடைக்கணுமோ இந்த பிரிவில் அது கிடைக்கக்கூடும், அதான் ஐஸ்வர்யம் உடையவர்கள், சிறந்தவர்கள், உயர்ந்தவர்கள், எப்பவுமே சுதந்திரமாக செயல்படும் திறன் உடையவர்கள். சுதந்திரமா சொன்னா நமக்கு சிந்திச்சு எது நல்லது எது கெட்டதுன்னு பகுத்து செய்யக்கூடிய திறன் உடையவர். இந்த மாதிரி 50 குணங்கள் ஜீவராசிகளுக்கு இருக்கு. இந்த 50 குணங்கள்ல ரொம்ப கம்மியான குணங்கள் தான் மரம், செடி, கொடி, இந்த 2 கால் விலங்கினங்கள், 4 கால் விலங்கினங்கள், மாம்சம் திங்கக்கூடிய விலங்கினங்கள், இல்லை இயற்கை புல் பூண்டு இதில் திங்கக்கூடிய விலங்கினங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்குகளுக்கும் இந்த மாதிரி குணங்கள் இருக்கும். ஆனா அந்தந்த விலங்கினங்களுக்கு தகுந்த மாதிரி, அந்தந்த உயிரினங்களுக்கு தகுந்த மாதிரி குணங்கள் மாறுபடுங்கிறத சொல்ல வராங்க.
இப்ப நமக்கு இருந்த 50 குணத்தை விட சிவபெருமானுக்கு என்ன 5 குணங்கள் ஜாஸ்தி இருக்குங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். சிவபெருமான் வந்து சாதாரண ஜீவாத்மா அல்ல. சிவபெருமான் அவர் ஜீவ தத்துவத்துக்கும் விஷ்ணு தத்துவத்துக்கும் இடைப்பட்ட சிவ தத்துவம் ஆவார். இதை நம்ம ஃபர்தரா பார்க்கும்போது நல்ல டீட்டெயிலா படிக்க முடியும். அவர் ஜீவனின் 50 குணங்களுடன் கூடுதலாக அந்த 5 விசேஷ குணங்களை பெற்று மொத்தம் 55 குணங்களுடன் வழங்குகிறார். அந்த 5 குணங்கள் என்ன? எப்போதும் தன்னை ஆன்மீக நிலையில் நிலைத்திருப்பவர், முக்காலமும் உணர்ந்தவர், எல்லாம் அறிந்தவர், எப்பொழுதும் புதுமையாக திகழ்பவர், ஓகே, நித்தியமான அறிவுமயமான ஆனந்தமயமான திருமேனி கொண்டவர், ஓகே, அனைத்து அஷ்டமா சித்திகளையும் அனைத்து ஆன்மீக சக்திகளையும் கொண்டவர். இந்த மாதிரி 5 எக்ஸ்ட்ரா குணங்கள் வந்து ஒரு ஜீவாத்மாவோட கிருஷ்ணனுக்கு அதிகமா இருக்குதுங்கிறத சொல்ல வராங்க. இந்த 55 பிளஸ் அடிஷனல் இன்னொரு 5க்கு யாருக்கு இருக்கு? விஷ்ணு பகவானுக்கு இருக்கு. அவருக்கு என்னென்ன குணங்கள்? கற்பனை கட்டாத மகா சக்திகளை கொண்டவர் விஷ்ணு பகவான். கோடிக்கணக்கான பிரபஞ்சங்களை தன்னுடைய உடலிலிருந்து தோற்றுவார். நம்ம இது 11 சதத்துல பார்த்தோம். அவரோட கரணக்கடல்ல படுத்திருப்பாரு. அவரோட மூச்சு காட்டுல இருந்து பெரிய பெரிய அண்டங்கள்லாம் உருவாகிட்டே இருக்கும். அதான் சொல்ல வராங்க. கோடிக்கணக்கான பிரபஞ்சங்களை தனது உடலிலிருந்து தோற்றுவிப்பார். அனந்த பிரபஞ்சங்கள் இருப்பிடம். அப்புறம் அனைத்து அவதாரங்களுக்கும் மூல அவதாரமாக இருக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் தன்னால் கொல்லப்படும் எதிரிகளுக்கும் முக்தி அளிப்பவர். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விசேஷம். அதாவது இரண்யகசிபு, அதே மாதிரி பலி மகாராஜ், அதே மாதிரி இன்னும் நிறைய ராவணன், இந்த மாதிரி எல்லாருமே இருப்பாங்க. இப்ப கிருஷ்ணனோட அவதாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா நிறைய அசுரர்கள் வருவாங்க. ஓகே, பகாசுரா, மகாசுரா, அப்படின்னா நிறைய அசுரர்கள் வருவாங்க. அந்த அசுரர்கள்லாம் அவர் கைப்பட்ட உடனே அவருக்கு முக்தி கிடைச்சிடும். கைப்பட்ட அவன் வந்து தப்பு பண்ணி ஒரு அது என்ன சொல்றது, டிமானிக் மெண்டாலிட்டியில தான் உள்ள வந்திருக்கான். அவர் கூட எதிர்க்கிறான். அவர் கைப்பட்டு அவன் இறக்கும் போது அப்படி இறந்தக்கூடிய அசுரர்களுக்கும் அவர் முக்தி கொடுக்கிற ஒரு குணம் அவர்கிட்ட இருக்குது. அதான் அவர் சொல்ல வராங்க இதுல. தன்னால் கொல்லப்படும் எதிரிகளுக்கும் அசுரர்களுக்கும் முக்தி கொடுப்பவர், உலக பந்தங்களிலிருந்து விடுபட்டு தன்னுள் மகிழ்ந்திருக்கும் ஆத்மாராம் அப்படிங்க சொல்லுவோம். ஆத்மாராம் நம்ம டீட்டெயிலா அடுத்தடுத்த இதுல பார்ப்போம். நம்ம மகிழ்ந்திருக்கும் ஆத்மாராம்கள் முனிவர்களை தன்பால் ஈர்ப்பவர் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இந்த 5 குணங்கள் வந்து விஷ்ணு பகவானுக்கு இருக்கு. விஷ்ணு பகவானை விட ஜாஸ்தி இருக்கிறது 4 குணங்கள் கிருஷ்ணருக்கு இருக்கு. ஏன்னா அவர் தான் ஆதி மூலம். என்ன சொல்ல வராங்க? ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்து அவதாரங்களுக்கும் மூல காரணமான புருஷோத்தம பரம்பொருள், கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் அப்படின்னு நம்ம பராசர முனிவர் சொல்லியிருக்காரு. மகாவிஷ்ணுவிடம் உள்ள 60 குணங்களை தாண்டி கிருஷ்ணனிடம் மட்டுமே உள்ள 4 பிரத்யோக உன்னத குணங்கள் உள்ளன. மன்னிக்கணும். கிருஷ்ணன் மட்டும் உள்ள 4 பிரத்யோக உன்னத குணங்கள் உள்ளன. இந்த 4 உன்னத குணங்கள் வேறு எந்த விஷ்ணு வடிவிலும் அவதாரங்களுக்கும் கிடையாது. இதனால் கிருஷ்ணர் மொத்தம் 64 குணங்களுடன் பூர்ணத்துவமாக விளங்குகிறார் அப்படிங்கிறாங்க. இந்த 4 பிரத்யோக குணங்கள் என்னங்கிறது நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம். லீலா மாதுரியா அப்படிங்கிறது சாஸ்திரத்தின் நேம். பூவுலகில் அவர் காட்டிய உன்னதமான மிக இனிமையான லீலைகள், பல்வேறு அற்புதம் மற்றும் பிரேமை நிறைந்த லீலைகள். தாமோதர் லீலைன்னு நம்ம பார்ப்போம் வரக்கூடிய மந்த்ல. தாமோதர் லீலைன்னு என்ன? கிருஷ்ண பகவான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது அவர் வெண்ணெயை திருடிடுவாரு. அவங்க வீட்டுல வெண்ணெய் திருடுறதுக்கு பிளஸ் வந்து சின்ன சின்ன சேட்டைகள்லாம் பண்றது. அதுக்கு யசோதாமா என்ன பண்றாங்க? அவரை ஒரு உரல்ல கட்டுறதுக்கு ட்ரை பண்றாங்க. அது வந்து ஒரு இலைகள். அது நம்ம ஃபர்தரா பார்க்கும்போது நிறைய பார்க்கலாம். அந்த கட்டுறதுக்கு நிறைய கயிறு கொண்டு வருவாங்க. எப்போ கட்டினாலும் இந்த கயிறு இது ஷார்டேஜ் ஆகிட்டே இருக்கும். அவர் வயிற்றுல கட்ட முடியாது. ஓகே, அது ஒரு லீலை. அது நம்ம டீட்டெயிலாக படிக்கும்போது, கிருஷ்ண புக் படிக்கும்போது நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். கடைசியில் இந்த கயிறுல கட்டிடுவாங்க. யசோதமா கட்டின பிற்பாடு சரி கட்டிட்டு இங்கே இருப்பான்னு பார்க்குறாரு. அவர் வந்து அது கட்டுறதுக்கும் ஒரு லீலை. என்ன லீலை? அதாவது குபேர பகவானோட நலகுபேரா மயக்ரீவா நயக்ரீவா 2 பேர் இருக்காங்க. நலகுபேரா மணிகிரீவான்ட்டு. அந்த நலகுபேரா மணிகிரவாங்கிற 2 தேவர்கள் அவங்க தப்பு பண்ணதுனால நாரதர் அவங்களுக்கு சாபம் கொடுப்பாரு. நீங்க போய் மரமா இருங்க, அப்படி பிருந்தாவன் நந்தவனத்துல இருங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஐயோ நாங்க எவ்வளவு வருஷம் இருக்கணும் சாமி,
இருங்க, உங்களுக்கு கிருஷ்ண பகவான் தரிசனம் கொடுத்து உங்களை அந்த அந்த ஒரு சாபத்திலிருந்து விடுவிப்பான்னு சொல்லி வராங்க. அதை விடுவிக்கிறதுக்கு தான் இந்த ஒரு லீலை. அப்ப கிருஷ்ண பகவானுக்கு இந்த உரல்ல இடுப்புல கட்டின உடனே அவர் தவழ்ந்துகிட்டே வந்து இந்த உரலை 2 மரங்களுக்கு இடையில படுற மாதிரி வச்சு கொஞ்சம் ஃபாஸ்டா வரும்போது அந்த 2 மரங்களும் கீழே வரும். 2 மரம் கீழே விழும்போது 2 பேருமே உயிர் பெற்று தேவர்களா திருப்பி வருவாங்க. அப்ப அவங்க ஒரு துதிச்சு பாடிட்டு திருப்பி அவங்க அப்பா கூட போய் சேர்ந்துப்பாங்க. இது ஒரு வரலாறு. அதான் இது ஒரு சின்ன சின்ன பிள்ளைகள் பிளஸ் அவங்க கூட கோபகுமார்கள் இருப்பாங்க, மாடு மேய்க்கிற சிறுவர்கள். அவர் கூட சேர்ந்து ரிலே பண்ணது, அவர் கூட சேர்ந்து சாப்பிட்டது, இப்போ கோபிகாசுரர்கள் கூட நடனம் ஆடினது, இது எல்லாமே மாதுரி லீலையில் இருக்கக்கூடிய பல லீலைகள். ஓகே, அதான் அவங்க சொல்லுவாங்க, பல்வேறு அற்புதங்கள் மற்றும் பிரேமை நிறைந்த லீலைகளை காட்டியவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த குணம் அவர்கிட்ட இருக்கு. 2வது பக்த மாதுரிய, தூய பக்தருடன், குறிப்பாக பிருந்தாவன வாசிகளுடன் அவர் பரிமாறிக்கொள்ளும் அலாதியான எல்லையற்ற தூய அன்பு பரிமாற்றம் பக்த மாதுரிய. பக்தர் கூட அவர் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாரு. பக்தர்னு எடுத்துட்டு இருக்கும்போது இதுல நம்ம பிரகலாத் மகாராஜை பார்க்கலாம். பிரகலாத் எப்பவுமே நம்ம கிருஷ்ண பகவானோட நாமத்தை தான் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவருக்கு அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பக்தி. அவர் ஸ்ட்ராங்கான பக்தி இருக்கனாலதான் ஒவ்வொரு இடர்பாடுலையும் கிருஷ்ணர் அவரை காப்பாத்துறாரு. எப்படி காப்பாத்துறாரு? பாம்பு நிறைந்த ஒரு புகையில போடுவாங்க, ஒரு பாம்பு கூட அவர் போய் தீண்டாது. அப்புறம் அவரை மலையில இருந்து உருட்டி விடுவாங்க. கிருஷ்ணர் அவரை பிடிச்சிக்கிற மாதிரி நம்ம படங்கள்லாம் பார்த்துருக்கலாம். நம்ம இது கிருஷ்ணா புக் படிக்கும்போது நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி பக்த பிரேமின்னா பக்தர்களை விரும்புவார். அவரை விரும்பி வரக்கூடிய பக்தர்களுக்கு அவர் 2 கரங்கோட்டு கண்டிப்பா அணைச்சுக்குவார். அதான் பக்த பிரேமி, பக்தர் மாதிரியா சொல்லி சொல்றாங்க. அடுத்து வேணு மாதிரியா என்ன? அவர் தெய்வீக புல்லாங்குழல் இசை. இந்த இசையை கேட்டு அகில உலகமும் அசையும் மற்றும் அசையா பொருட்களும் பரவசம் அடையும். வேணு மாதிரினா அவர் ஃப்ளூட் வச்சிருப்பாங்க. அவரோட ஃப்ளூட்ல பலவிதமான ஓசைகள் வரும். அந்த பலவிதமான ஓசைகள் ஒரு ஓசையில பேக்கும்போது அந்த ஓசையை கட்டும் எல்லா பக்தர்கள், எல்லா மாடுமைக்கு சிறுவர்களும் வருவாங்க. ஒரு ஓசையில வாசிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட மாடு பசுக்கள் எல்லாமே வந்து சேரும். இன்னொரு ஓசையில வாசிக்கும் போது இன்னொரு கூட்டமான பசுக்கள் எல்லாம் வந்து சேரும். அப்போ ஒவ்வொரு பசு கூட்டங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஓசையை அவர் வெளிப்படுத்துவார். இன்னொரு ஓசையில பேசும்போது வாசிக்கும் போது எல்லா கோபியர்களும் வந்து சேருவாங்க. இந்த மாதிரி வேணு மாதிரியா, அதாவது எல்லா தெய்வீக புல்லாங்களை வச்சு வேற ஒரு இசையில செய்யக்கூடிய அது ஒரு குணங்கள். அப்புறம் ரூப மாதிரியா, என்ன ரூப மாதிரியா? பிரபஞ்சத்துல மிக உன்னதமான ஒப்பிட முடியாத பேரழகு கொண்ட சியாமசுந்தர திருமேனி. அவரது அழகு கோடிக்கணக்கான மன்மதர்களை விடவும் அழகானது அப்படிங்கிறத சொல்ல வராங்க. இப்ப இந்த 64 55 50 55 60 64 லைட்டா பார்த்துருக்கோம். ஃபர்தரா நீங்க இது ஆன்மீகத்துல முன்னேறும் போது நீங்க டீட்டெயில்டா படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஓகே, அடுத்து இது போலாம். இப்ப இதுல என்ன சொல்ல வராங்க? பக்தியின் படிநிலைகள். கிருஷ்ணன் நமக்கு வலிக்கும் வாய்ப்புகள். அதாவது உங்களால் ஒரு நிலையில் இருக்க முடியவில்லை என்றால் அடுத்தடுத்த நிலைக்கு நீங்க முயற்சி செய்ய பழகுங்கள் அப்படின்னு சொல்ல வராங்க. இதை நம்ம எப்படி பாக்குறது? இதை லேடர் ஆஃப் பக்தின்னு சொல்லுவாங்க. அதாவது பக்தியின் ஏணிப்படிகள் சொல்லுவாங்க. இப்போ இதை புதுசா வந்திருக்க பக்தர்களுக்கு இதை எப்படி இதை புரிய வைக்கிறோம்னா, அனைவரும் ஒரே நாளில் தூய பக்தராக மாறிவிட முடியாது. எனவே கிருஷ்ணர் இந்த அத்தியாயத்தை நமக்கு மிக கருணையோடு அவர் தகுதிக்கேற்ப பக்தி செய்வதற்கான படிநிலைகளை வழங்கி இருக்கிறார், விளக்குகிறார் சொல்றாங்க. ஓகே, இதுக்கு அடுத்து இதுல என்ன பார்த்தோம்னா, இங்க பாருங்க, நிலை 1 அனன்ய பக்தி. உனது மனதையும் அறிவையும் என் மீது முழுமையாக நிலைநிறுத்து. வேறு சிந்தனையே இல்லாத முழுமையான சரணாகதி என் மேல் அடை அப்படின்னு சொல்ல வராங்க. இதுல என்ன தெரிய வருது நமக்கு? மையே மன ஆதஸ்துவ மயி புத்திம் நிவேச அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. உனது மனதையும் புத்தியும் என்னிலே முழுமையாக நிலைநிறுத்து, இதன் மூலம் நீ என்னிடம் வாழ்வாய் என்பது ஐயமில்லை. உதாரணம், ராகானுக பக்தி, அதாவது எப்பவும் கிருஷ்ணோட நாமத்தை மனசு நினைச்சுக்கிட்டே இருக்கிறது தான் உத்தம பக்தின்னு சொல்ல வராங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? நீங்க ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நீங்க என்ன வேலை செஞ்ச பிறகு, வீட்டுல பெருக்கினாலும் சரி, இல்ல காய்கறி கட் பண்ணாலும் சரி, இல்ல பைக் ஓட்டினாலும் சரி, கார் ஓட்டினாலும் சரி, வாய் சும்மா தான் இருக்கு, கண்ணு தான் பாக்குது. வாய் சும்மா இருக்கும்போது அந்த வாய் மூலமா நம்ம கிருஷ்ணோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படி சொல்லும் போது நம்ம வாய் சொல்லுது, நம்ம சொல்லக்கூடிய நாமத்தை காது கேட்குது, அது கேட்கிற நாமத்தை மனசு கிரகிச்சுக்குது.
அப்ப இந்த 3 புலன்களுமே ஒன்னா இருக்குது. இப்ப 3 புலன்கள் ஒன்னா இருக்கும்போது இப்ப தனியா உட்கார்ந்து கேட்கும்போது நம்ம கண்ணை மூடி தியானம் பண்ணுவோம். 5 புலன்களும் பாடி, மனசு எல்லாமே சேர்ந்துரும். அதான் ஒண்ணு கம்ப்ளீட்டா முழுமையா நம்ம எல்லாமே முழுமையா இது உட்கார்ந்து நம்ம கிருஷ்ணன் மேல பக்தி பண்றது, அதான் அனன்ய பக்தி, முழுமையான பக்தின்னு சொல்ல வராங்க. இந்த பக்தி என்னால பண்ண முடியாது, என் மனசு அலைப்பாயுது, நான் இன்னும் இது தெளிவடையல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அடுத்த லெவலுக்கு வாங்கன்னு சொல்றாரு. என்ன அடுத்த லெவல் என்ன? அபியாச யோகம். மனதை நிலைநிறுத்த முடியாவிட்டால் என்னால் விதிமுறையை பின்பற்று, நான் சொன்ன விதிமுறை பின்பற்று. என்ன சொல்றாரு? தினசரி ஜெபம் பண்ணு, சாஸ்திர புஸ்தகங்களை படி, கோயில் வழிபாடு பண்ணு அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. இது சாதனா பக்தின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரு சாதனா பக்தி, விதிகளுக்கு உட்பட்ட பக்தி. அதாவது புதிய பக்தினா அத சித்தம் சமாதிசும் நக்சேன மை சாஸ்திரம். உன்னால் மனதை என்னும் நிலைநிறுத்த முடியாவிட்டால் பக்தி யோகத்தின் ஒழுங்கு முறை விதிகளை பின்பற்றி நட. பிறகு ஒதுமுறை என்ன? காலைல எந்திரிக்கணும், நம்மளை சுத்தப்படுத்திக்கணும், குளிக்கணும், சுத்தப்படுத்திக்கணும். ஓகே, நம்ம நெத்தியில திலகம் வச்சுக்கணும், தினசரி ஜபம் பண்ணணும், சாஸ்திர புத்தகங்கள் நீங்க உங்களுக்கு அனுப்புவாங்க. நீங்க அந்த ஜபமாலை வாங்கும்போது ஒரு 4-5 புஸ்தகங்கள் அனுப்புவாங்க. அந்த மாதிரி புஸ்தகங்கள், சாஸ்திர புத்தகங்கள் படிக்கும்போது என்ன, இதை பத்தி இன்னும் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அப்புறம் பக்கத்துல இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிள்ல போய் நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறது. நீங்க மற்ற கோயிலுக்கு போக வேணாம்னு யாருமே சொல்ல வரல. மற்ற கோயில்ல இருக்க தெய்வங்கள்லாம் இவர் படைச்ச தெய்வங்கள் தான். ஓகே, அப்ப மற்ற தெய்வங்களை வணங்குறதை விட என்ன நீங்க டைரக்டா வணங்குனீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறது வேண்டாதது ஓகே நான் பார்த்து செய்வேங்கிறத அவர் உறுதிப்படுத்துறாரு. ஓகே, இதான் அபியாச யோகம் சொல்ல வராங்க. அடுத்து 3வது மத அர்த்த காமம். மத அர்த்த காமம்னா என்ன? இந்த மாதிரி விதிமுறை என்ன பின்பற்ற முடியாது, நான் கம்ப்ளீட்டா இது மெட்டீரியல் லைஃப்ல இருக்கிறேன். ஓகே, எனக்கு பணம் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய செய்யணும், நிறைய தான தர்மம் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலை இருக்கீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா நீங்க எனக்காண்டி கோயில் கட்டுங்க, எனக்கு கார்டன் அமைச்சுக்கோங்க, உங்க திறமைய எனக்காக சேவ் பண்ணுங்க அப்படிங்கிற சொல்ல. திரும்ப எங்க கோயில குக்கிங் போட்டிருக்கு, தோட்டம் மாதிரி காமிக்குது. பிளஸ் இங்க வீடு கட்டுறது, கோயில் கட்டுற மாதிரி கோயில் கட்டுதல், கிருஷ்ணருக்கு தோட்டம் அமைத்தல், குக்கிங் திறமை இருக்கும் ஒரு சில பேருக்கு. ஒரு சிலருக்கு சொல்றதுக்கு சொல்லக்கூடிய மாத்துக்கிட்ட இது இருக்கும். ஒரு சில பேருக்கு போய் 4 பக்தர்கிட்ட பேசக்கூடிய திறமை இருக்கும். இங்கே ஒரு சில பேருக்கு என்ன இருக்கும், நான் 2-3 ஆளுங்கிட்ட போய் பிசினஸ் ஸ்தாபனத்துல போய் கிருஷ்ணருக்கு நன்கொடை கொடுங்கன்னு கேட்கக்கூடிய அந்த மாதிரி பேசக்கூடிய திறமைகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் வேற திறமைகள் இருக்கும். எல்லா திறமையும் ஒருத்தட்டே இருக்கிற சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி நமக்கு குணம் கிடையாது, மனநிலையும் கிடையாது. ஓகே, அதுதான் இல்ல சொல்ல வர்றாரு. நமக்கு என்ன முடியுமோ அதை நீங்க பண்ணீங்கன்னா அது எனக்கு நீங்க பண்ணக்கூடிய ஒரு தபசு அப்படிங்கிறத சொல்ல வர்றாங்க. கர்மபலன் தியாகம். இதுல என்ன கர்மபலன் தியாகம்னா, இதையும் செய்ய முடியவில்லை என்றால் செயலின் பலனை துறந்து விடு. நிஷ்காம கர்மம், சுயநலம் இல்லாத சேவை மற்றும் தர்ம காரியங்கள். நமக்கு 4 விதமா சொல்றாரு பாருங்க. அதாவது ஆரம்பத்துல என்ன சொன்னாரு? முழுமையா சரணடைஞ்சு பக்தி பண்ணு. முழுமையா மனசை நிலைக்க முடியலையா, உன்னால முடிஞ்சதை பண்ணு. என்ன முடியுது? ஜெபம் பண்ணலாம், ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் புக்கு படிக்கலாம், ஒரு 1/2 மணி நேரம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதை முடிஞ்சதை நீ பண்ணு அப்படின்றாரு. இதுவும் உன்னால பண்ண முடியலையா, உனக்கு பணம் நிறைய இருக்கு, எனக்கு அதெல்லாம் பண்றதுக்கு மனநிலை இல்லைன்னா நீ பணம் கொடுத்து கோயிலுக்கு டொனேஷன் கொடு. கோயில்ல கார்டன்ல இருக்க பூக்களை பறிச்சு உள்ள கூட அவங்க இது மாலை கட்டுவாங்க. இல்லை வேற திறமை இருக்கா? என்ன திறமை? கட்டடம் கட்ட முடியுமா, இல்ல பெயிண்ட் அடிக்க முடியுமா, இல்ல போய் டொனேஷன் கலெக்ட் பண்ண முடியுமா, இல்ல புஸ்தக சேவை பண்ண முடியுமா, இல்ல குக் பண்ண முடியுமா? உனக்கு என்ன சேவை தெரியுமோ அந்த சேவையை கோயில்ல பண்ணினா நீ எனக்கு டைரக்ட் அதுவும் ஒரு சேவை தான், எனக்கு அந்த சேவையை நான் ஏத்துக்கிறேங்கிற சொல்ல வர்றாரு. இதுவும் உன்னால பண்ண முடியாதா? நீ உன்னால என்ன பண்ண முடியுத செய்யக்கூடிய செயலை அட்டாச்மெண்ட் இல்லாம, ஓகே, அது சுயநலம் இல்லாம எனக்கு அதை அர்ப்பணம் பண்ணுன்னு சொல்ல வர்றாரு. கர்ம பலனை தியாகம் செய், இதையும் செய்ய முடியும் என்றால் செயலின் பலனை துறந்து விடு. அதான் நிஷ்காம கர்மம் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. பயிற்சி செய்வதை விட அறிவு சிறந்தது, அறிவை விட தியானம் சிறந்தது, தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்வது அதை விட சிறந்தது. ஏனெனில் அத்தகைய தியாகத்தால் மனம் உடனடியாக அமைதி அடைகிறது அப்படிங்கிறத குறிப்பா சொல்றாங்க. ஓகே, இதுக்கு அடுத்து 2 முக்கியமான ஸ்லோகங்கள். இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம்.
அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரக கருண ஏவச்ச நிர்மமோ நிரகங்காரக சம துக்க சுக சமீ சந்துஷ்ட சததம் யோகீஹி யயாத்மா திருட நிச்சயः மையர்பிதா மனோபுத்திர் யோ மத் பக்தः சமே பிரியः. யாராவது பக்தர்கள் இது படிக்க முடியுமா? படிக்கிறேன். படிக்கிறது. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக அகங்காரத்தில் இருந்து விடுபட்டவனாக இன்பத் துன்பங்களில் சமநிலையுடையவனாக சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தி உற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதை பக்தியையும் என்னில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரி ஹரி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது பொறாமை இல்லாதவர்கள் எல்லாவரையும் சமமாக நடத்துபவர்கள், தன்னை நான் தான் இந்த வீட்டுக்கு உரிமையாளர், இந்த இதான் எனக்கு 100 பேர் இருக்காங்க, 200 பேருக்கு, அந்த அகங்காரத்திலிருந்து விடுபடணும். இன்பத்துங்களை சமநிலையா இருக்கணும். இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, சமநிலையா இருக்கணும், சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு பக்தனுக்கு உண்டான அறிகுறிகள். இதை நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம். பக்தி யோக பயிற்சி செய்யும் ஒரு பக்தனிடம் என்னென்ன நற்குணங்கள் தானாகவே வளரும் என்பதை கிருஷ்ணர் இந்த அத்தியாயத்தில் இறுதி பகுதி ஸ்லோகங்களில் விவரிக்கிறார். இந்த குணங்களை கொண்ட பக்தன் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவன். ச மே பிரியக, ச மே லாஸ்ட் பாருங்க, ச மே பிரியக அப்படிங்கிறத எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகே, இதுக்கு நம்ம ஃபர்தரா பார்க்கும்போது பொறாமையற்ற மற்றும் கனிவான குணம் ஒரு பக்தன் மற்றவர்களை எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை விளக்கும் ஸ்லோகம். எந்த ஒரு உயிரினத்திடம் பொறாமை கொள்ளாமல் எல்லா உயிரினங்களிலும் கனிவான நண்பனாக இருப்பவன், தன்னை உடைமையாளனாக நினைக்காதவன், போலி அகந்தையற்றவன், இன்பத் துன்பங்களை சமமாக கருதுபவன், பொறுமையுடையவன் எவனோ அவன் எனக்கு பிரியமானவன் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்த ஸ்லைட்ல இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்க முடியும். இங்க என்ன எழுதியிருக்கு? தூய பக்தன் குணங்கள். அத்வேஷ்டா யார் மீதும் வெறுப்பு இல்லாதவர், மைத்ரா அனைவரிடமும் நட்பு பாராட்டுபவர், சமத்துவம் இன்பம் மற்றும் துன்பத்தை சமமாக ஏற்பவர், நிர்மமோ உடைமைப்பற்று அற்றவர். இந்த 4 குணங்கள் இருக்கு. 4 குணம் கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாமா? பொறாமையற்ற நிலை. பொறாமைன்னு என்ன? அவங்க வீட்டுல ஒரு டிவி வாங்கிட்டாங்க, அதோட பெரிய டிவி நான் வாங்கணும். ஓகே, இல்ல இந்த பக்தர்கிட்ட இந்த கார் இருக்கு, இதோட பெரிய கார் நான் வாங்கணும். அவங்க ஒரு வீடு, சின்ன வீடு கட்டிட்டாங்க, அவங்களோட ஒரு பெட்ரூம் அதிகமா இருக்க வீடு நான் கட்டணும். ஓகே, இது ஒரு பொறாமை குணம். இந்த பொறாமை குணம் இருக்கக்கூடாது. நமக்கு ஆண்டவன் என்ன படி அளந்திருக்காரோ அந்த படி அளந்ததை யாராலையும் எடுத்துக்கவே முடியாது. இதுக்கு இது எங்க பக்தர்கள் சங்கத்தை சொல்லுவாங்க, நமக்கு 2 கை தான் இருக்கு, கிருஷ்ணருக்கு ஆயிரக்கணக்கான கைகள் இருக்கு. ஓகே ஓகே, நம்ம கொடுக்குன்னு நினைச்சாருன்னா அவர் ஆயிரக்கணக்கான கையில கொடுக்கும்போது நம்ம 2 கையில பிடிக்க முடியுமா? பிடிக்கவே முடியாது. அதே மாதிரி நம்மகிட்ட இருக்கிறத ஓகே நம்ம கையிலேருந்து போகணும்னு நினைச்சோம்னா கண்டிப்பா போயிடும். ஓகே, இப்போ நம்ம பஸ்ல போயிட்டு இருப்போம், இல்லை ட்ரெயின்ல போயிட்டு இருப்போம், நம்மகிட்ட இருந்து இந்த சமயத்துல இந்த சனத்துல பர்ஸ் திருடப்பட வேணும்னு தான் கண்டிப்பா திருட்டு போயிடும். அது நம்ம எவ்வளவுதான் பாதுகாத்தாலும் நம்மளையும் அறியாம அது நம்மளை விட்டு வெளியே போயிடும். ஓகே, அதுதான் அதோட தாற்பயம் என்ன. அப்ப அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? ஏன்ட போச்சு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு பிறவியில நம்ம யாருக்கும் ஒரு தப்பு பண்ணியிருப்போம், அந்த தப்புல இந்த பர்டிகுலர் அமௌண்ட் நம்ம அவங்ககிட்ட இருந்து எடுத்திருப்போம். அந்த பர்டிகுலர் அமௌண்ட் இந்த பிறவில அந்த ஆத்மா நம்மகிட்ட இருந்து எடுக்கணும்னு வந்திருக்கு. அப்படி அந்த மாதிரி ஒரு புரிதல் இருந்தா கண்டிப்பா நமக்கு மனசுல ஒரு துவேஷமே வர சான்ஸே கிடையாது. துவேஷமே வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. ஓகே, அதுதான் இதுல நம்ம சொல்ல வராங்க. அடுத்தது பார்க்கலாம். மைத்ர அனைவரும் நட்பு பாராட்டுபவர். சமநிலை. சமநிலை என்ன? யாரையும் துன்புறுத்தாமலும் பிறரால் தான் துன்புறாமலும் இருப்பது இது இந்த சமநிலை. சாரி, தப்பா சொல்லிட்டேன் நானு. ஓகே, சமத்துவம் இன்பம் மற்றும் துன்பத்தை சமமாக ஏற்பவர். யாரையும் துன்புறுத்த வேண்டாம். நான் யாருக்கும் துன்பம் கொடுக்கல, விரும்பல. என்னை யாரும் துன்புறுத்த கூடாதுன்னு நினைக்கிறான். அதே சமயம் இன்பம் துன்பம் பயம் கவலை ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு இருப்பவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஓகே, இதுதான் நம்ம சொல்ல வராங்க. ஓகே, அடுத்து அறிவு நட்பு பாராட்டுபவர்.
இப்ப என்ன ஒரு இது ஒரு பூனை, நாய், எலி எல்லாமே ஜீவராசிகள் தான். ஓகே, எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த உலகத்தை விளையக்கூடிய தானியங்களை சாப்பிட்றதுக்கு உரிமை இருக்கு. இப்ப நீங்க வில்லேஜ்ல எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா, ஓகே, எலி, பூனை, நாய் எல்லாமே இருக்கும். எல்லாமே மனிதரா வாழ்ந்துகிட்டு இருக்கும். அதுக்கு அந்த ஜீவராசிக்கு என்ன கிடைக்கணுமோ அந்த நேரத்துல என்ன கிடைக்கும், சாப்பிட கிடைக்கும், அது கண்டிப்பா கிடைக்கும். அது கிடைக்கிறதுக்கு உண்டான வழிவகையை ஆண்டவன் பண்ணுவாரு. இதை நம்ம ஒரு பழைய காலத்துல ஒரு படம் பார்த்திருப்போம். நம்ம மேபி எனக்கு 65 வயசு ஆகுது. நீங்க பழைய காலத்துல ஒரு படம் பார்த்திருப்போம், திருவிளையாடல்ங்கிற படம். அதுல வந்து பார்வதி தாய் வந்து ஒரு எறும்பை தூக்கி ஒரு டப்பாக்குள்ள போட்டு மூடி வச்சிருப்பாங்க. ஓகே, நீங்க எல்லாரும் படி இழந்துட்டீங்களா? படி இழந்துட்டேனே அப்படின்னு சொல்லும்போது, நீங்க ஒரு ஜீவராசி படி இழந்திருக்க மாட்டீங்களே, நான் அதை அடைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி திறந்து பாருன்னு திறந்து பார்த்தா அதுக்கு ஒரு சின்ன அரிசி துண்டு உள்ள இருக்கும். ஓகே, அதான் ஆண்டவனோட குணாதிசயம். எல்லா ஜீவராசிகளுக்கும் என்னென்ன எப்பப்ப கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வழிவகை பண்ணுவாங்க. அதை நம்ம முழு மனதோட திடமா நம்பணும். நம்பினோம்னா நமக்கு கிடைக்க வேண்டியதை யாரையும் எடுத்துக்க முடியாது. நம்மகிட்ட இருந்து போக வேண்டியது கண்டிப்பா போக வேண்டிய சமயத்துல கண்டிப்பா நம்மளை விட்டு போகும். அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம வர முடியாது. அதான் இன்பம் துன்பம் சமமாக இருக்கக்கூடிய தன்மை. ஓகே, அடுத்து அனைவரும் நட்பு பாராட்டுபவர்கள், நிர்மமோ உடைமை பற்று அற்றவர். உடைமை பற்றவர் என்ன? பௌதிக ஆசைகள் அதிகமா சேர்க்கணும், அது எவ்வளவுதான் நம்ம சேர்த்தாலும் 4 இட்லி சாப்பிட முடியும், இல்ல 3 தோசை சாப்பிட முடியும், இல்ல 5 பூரி சாப்பிட முடியும், இல்ல 2 கரண்டி பொங்கல் சாப்பிட முடியும். அதுக்கு மேல இந்த வயிறு கேட்காது, எனக்கு போதும் அப்படின்றோம். வயிறு பணத்தாசை, உடைய ஆசை நிறைய இருக்கும். அப்ப அதுக்குள்ளேயும் ஒரு நம்ம சமநிலை அடையணும். ஓகே, நம்ம இவ்வளவு நம்ம இல்லாத போது இந்த எல்லா ட்ரெஸ்ஸையும் வெளியே தான் தூக்கி போட போறாங்க. நம்ம படுத்த படுக்கை, நம்ம அணிந்த உடை, அது அணிந்த கண்ணாடி எல்லாத்தையுமே வெளியே தூக்கி போட்டுருவாங்க தேவையற்று. இந்த உடல் போன உடனே அந்த எல்லா உடைமைகளுக்கும் வேல்யூவே கிடையாதுங்கிறது நம்ம புரிஞ்சாதான் பற்றற்று இருக்க வேண்டும் சொல்லி சொல்ல வராங்க. மான அவமானம், வெப்பம் குளிர், புகழ் இகழ்ச்சி ஆகியவற்றை சமமாக கருதுவோம். வீடற்றவனாக இருந்தாலும் எங்கு வாழ்ந்தாலும் திருப்தி, கிருஷ்ண சேவையில் உறுதியாக இருக்க வேண்டும்ங்கிறத இந்த 4 குணங்கள் மூலமா நமக்கு விவரிக்கிறாரு. அன்பே பிரதானம், பல வியாபாரி கதை. கிருஷ்ணர் தானியங்களை சிந்தியவாறு வந்தாலும் பல வியாபாரி அன்புடன் பழங்களை அளித்தார். அந்த அன்பு கூடை முழுவதும் ரத்தனமாக மாறியது. கிருஷ்ணர் பொருள்களை பார்ப்பதில்லை, உங்கள் அன்பையே பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்ற பாவம்னு என்ன? நம்மளோட அவர் கூட பழகக்கூடிய விதம் பாவம்னு சொல்லிக்கலாம். இது பாவம் வேற, பாவம் வேற. ஓகே, பாவம்னா நம்ம செய்யக்கூடிய ஒரு சேவை. இப்ப இது வந்து கிருஷ்ணர் புக்ல வரும். இந்த அம்மா வந்து பழம் வித்துக்கிட்டே இருப்பாங்க அந்த விருந்தாவனத்துல. அவங்களுக்கு கிருஷ்ணரை பார்க்கணும்னு ஆசை மனசுல வந்திருக்கு. ஓகே, இவர் கிருஷ்ணரை பார்க்கணும் ஆசை மனசுல வந்த உடனே அந்த ஆசை வந்து கிருஷ்ணருக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே, அப்ப அந்த தெரு வழியா பழங்க வித்துட்டு வரும்போது, ஆப்பிள் ஏதோ ஒரு பழங்கள் வித்துட்டு வராங்க. அந்த வித்துட்டு வரும்போது பழம் இருக்குன்னு சொல்லி வரும்போது கிருஷ்ணருக்கு தெரிந்த அம்மா இந்த வழியா வந்துட்டு இருக்காங்க, இவங்களுக்கு நாம தரிசனம் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை பண்றாரு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் கையை ரொம்ப சிறுசா, அவங்க வீட்டுல இருக்க அரிசி பானையில அரிசி அள்ளிக்கிட்டு குடுக்குடுன்னு ஓடியாரு. அப்ப அள்ளும் போது கை நிறைய இருக்கு, குடுக்குன்னு ஓடி வரும்போது அந்த கையில இருக்க ஓட்டை வழியாவோ நம்ம நடந்து வரக்கூடிய ஸ்டைல்லையோ அரிசி எல்லாம் கீழே விழுந்துருது. அவன் கையில 2 தான் இருக்கு. அவன் கையில 2-3 அரிசி தான் இருக்கு. அந்த 2-3 அரிசி அந்த அம்மா கையில கொடுத்த உடனே அந்த அம்மா கையில கூடையில இருக்க எல்லா பழத்தையும் அவன் கையில எவ்வளவு பண்ண முடியுமோ இப்ப கையை வைக்கிறாரு. இந்த உடம்புல இருக்க எவ்வளவு பழங்கள் பண்ணோம் ஃபுல்லா பழத்தையும் போட்டுறாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே அந்த பழத்திலிருந்து போக ஆரம்பிக்கிறாரு. அது வரைக்கும் அந்த அம்மா அந்த கூடையை பார்க்கல. அந்த கூடையில போட்ட 2-3 அரிசி எடுத்து பார்க்கல. ஓகே, கிருஷ்ணர் இந்த இடத்தை விட்டு நகர்ந்த உடனே அந்த கூடையில இருக்க எல்லாமே இந்த நவரத்னங்களும் தங்கமாவும் மாறிடுது. ஓகே, அப்ப அவங்க அன்போடு கொடுத்த பழத்துக்கு கிருஷ்ணர் வந்து பிரதிபகாரம் என்ன கொடுக்குறாரு? இவ்வளோ நவரத்னங்கள், இது தங்கம், வைடூரம் எல்லாத்தையுமே அந்த கூடையில ஃபில் பண்ணி கொடுத்துறாரு. இதை என்ன சொல்ல வராங்க? பல வியாபாரி அன்புடன் பழங்களை அளித்தார். அந்த அன்பு கூடைகளும் ரத்தனங்களாக மாறியது. இதுதான் கிருஷ்ணனோட என்ன சொல்றது, நமக்கு அருள் பாலியக்கூடிய தன்மைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நவீன காலத்தின் தடைகள்.
என்ன தடை இருக்கு? நம்ம இது இது எப்படி இது ஒரு உதாரணமா என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு ஊசியில நூலை கோர்க்கணும். ஓகே, எவ்வளவு நல்ல கண் இது உறுதியா இருந்தாலுமே கை நடுங்கும். இல்ல 3-4 தடவை அந்த நூல்ல வந்து நம்ம என்ன பண்ணணும், பிராக்டிகலா பண்ணோம்னா என்ன பண்ணுவோம், வாயில வந்து லேசா வச்சு அந்த நூலை திரிச்சு உள்ள நுழைக்க பார்ப்போம். ஓகே, உள்ள நுழைக்க பார்ப்போம். ஒரு 10-20 தடவை பண்ணும்போது அந்த நூல் போகாது. இல்ல என்ன தெரிஞ்சுக்கணும், மனம் புத்தி அந்த கவனத்துல இல்ல. மனமும் புத்தியும் அந்த நூலை உள்ள சேர்க்கணுங்கிற இது கவனத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த நூல் வந்து அந்த ஓட்டைக்குள்ள போயிருக்கும். இப்ப நூலை கோர்க்கும் போது நம்ம மனங்கள் எங்கெங்கயோ அலைபாயுது. அப்படி அலைபாயும் போது நம்ம கவன சிதறல்கள் ஏற்படும். கவன சிதறல் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம முழுசா செய்யக்கூடிய செயல்கள்ல ஈடுபாடு பண்ண முடியாதுங்கிறத சொல்ல வராங்க. ஊசி நூல் கோர்ப்பதற்கு எப்படி ஒருமுகப்பட்ட கவனம் தேவையோ அதே போல் பக்திக்கு மனக்கட்டுப்பாடு அவசியம். மனக்கட்டுப்பாடு அவசியம். உடல் அழகு மற்றும் உலக இன்பங்கள் நிலையற்றது. நம்ம ஒரு நாளைக்கு 3 தடவை சாப்பிடுறோம். காலையில சாப்பிட்டா மதியம் 12 மணி 1 மணிக்கு பசிக்க ஆரம்பிக்குது. ஓகே, அதே மாதிரி மதியம் 12 மணி 1 மணிக்கு சாப்பிட்டா நைட்டு ஒரு 7 மணிக்கு பசிக்க ஆரம்பிக்குது. ஓகே, இது வந்து பௌதிகம், இது வந்து உலகம். உலகத்துல அந்த உடம்புன்னு இருந்தா கண்டிப்பா பசி வரத்தான் செய்யும். பசின்னு இருந்தா நம்ம சாப்பிடத்தான் செய்யணும். ஓகே, சாப்பிட்டா தான் அது ஜீரணமாய் திருப்பி பசி உண்டாகும். இந்த உடலுக்கு 3 நேரம் உடல் தேவைப்படுது. அதே மாதிரி நம்ம ஆன்மாக்கு என்ன தேவைப்படுது, பகவானோட நட்பு தேவைப்படுது, பகவானோட சேவை, பகவானுக்கு செய்யக்கூடிய சேவை தேவைப்படுது. நம்ம உடலுக்கு, நம்ம உடல்ல இருக்க புலன்களுக்கு நம்ம தேவையானதை பண்றோம். நாக்குக்கு சரியான சுவை கொடுக்குறோம். ஓகே, காதுக்கு சம்டைம் சினிமா பாட்டு கேட்கிறோம், கண்ணால 4 இடத்த போய் பார்க்கிறோம், வாயால 4 ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறோம். ஆனா இது எல்லாமே உடலுக்கு நம்ம செய்யக்கூடிய சேவைகள். உடலுக்கு நம்ம செய்யக்கூடிய சேவைகள். இப்ப 5 புலங்கள் சொல்றாங்க: கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல். இந்த அங்கங்களுக்கு எல்லாமே தேவைப்படுறது நம்ம பண்றோம். ஓகே, ஆனா ஆன்மாக்கு தேவைப்படுறது நம்ம பண்றதே கிடையாது. ஆன்மாக்கு என்ன தேவைப்படுது? அமைதி தேவைப்படுது, பகவானோட தொடர்பு தேவைப்படுது, நம்ம பகவானுக்கு பண்ணக்கூடிய சேவைகள் தேவைப்படுது, பகவானோட நாமத்தை ஜபிக்கணுங்கிற எண்ணம் தேவைப்படுது. இது எல்லாமே நம்ம பண்ணோம்னா இந்த மனசு ஃபுல்லா கட்டுக்குள் வந்து நம்ம அதை ஒருமுகப்படுத்த முடியும். எதுக்காண்டு ஒருமுகப்படுத்த வர்றோம்? இந்த பக்தியில நிலைக்கிறதுக்கு தான் ஒருமுகப்படுத்த வரும். பக்தியில் என்ன நினைக்கணும்? நம்ம பக்தியில இருக்கும்போது கிருஷ்ணனோட நாமத்தை ஜபிக்கணும். கிருஷ்ணனோட நாமத்தை ஜபிச்சுட்டு வாயால எப்பப்ப நம்ம வேலை பார்க்குறோமோ நாமத்தை சொல்லிட்டு இருக்கலாம். நமக்கு எப்ப ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, இல்ல இதுக்குன்னு ஒரு 10 நிமிஷம் தனியா ஒதுக்கி காண்டவன் முன்னுக்கு உட்கார்ந்து கையில அந்த ஜெபமாலை எடுத்து ஜெபமாலை ஒவ்வொரு பீட்ஸா உருட்டி அதுல இருக்க மணிகள்னு சொல்லுவாங்க. அந்த மணிகளை ஒன்னொன்னா உருட்டினோம்னா அந்த உருட்டுறதுக்கு ஒரு விதிமுறை இருக்கு. நம்ம அடுத்தடுத்த கிளாஸ் நம்ம பிரபுஜி சொல்லி கொடுப்பாங்க. அந்த உருட்டக்கூடிய விதிமுறை உருட்டினோம்னா நம்ம மந்திரத்தை 5 புலங்களையும் கட்டுப்படுத்தி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரேன்னு ப்ராப்பரா உச்சரிக்கலாம். அப்படி உச்சரிக்கும் போது அந்த மந்திரத்தோட மகிமை வந்து உடம்புல இருக்க எல்லா அசுத்தங்களையும், மனதில் இருக்க எல்லா அசுத்தங்களையும், மனதில் இருக்க எல்லா தூசிகளையும், கண்களையும் கம்ப்ளீட்டா துடைச்சிடும். அப்படி துடைக்கும் போது இப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க, இல்ல ஒரு சுவாமிஜி வராங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டை எப்படி சுத்தம் பண்ணுவோம்? அவர் வரவேற்கிறதுக்கு வீட்டை சுத்தம் பண்ணுவோம். அவருக்கு உட்கார்றதுக்கு நல்ல ஒரு சேர் கொடுப்போம். ஓகே, அவர் வந்தோடனே தண்ணி கொடுப்போம். அதே மாதிரி இதயத்துல கிருஷ்ணரை உள்ள இது கூப்பிடுறதுக்கு, இன்வைட் பண்றதுக்கு மனசு சுத்தமா இருக்கணும். மனசுல எந்த விதமான கலங்கள் இருக்கக்கூடாது. அப்பதான் அவர் வந்து பக்கத்துல, நம்ம இது முந்தின அத்தியாயத்துல பார்த்திருப்போம். நம்ம பக்கத்திலேயே கிருஷ்ணர் உட்கார்ந்து இருக்காரு. எப்படி உட்கார்ந்து இருக்காரு? சாட்சியா உட்கார்ந்து இருக்காரு. பிளஸ் நமக்கு அனுமதிப்பாளரா உட்கார்ந்து இருக்காரு. அப்ப கிருஷ்ணர் நம்ம அவரை பார்க்கலைன்னா அவர் என்ன பண்ணுவாரு? நம்ம தான் திரும்பி இருக்கோம். கிருஷ்ணர் நம்மளை பார்த்து திரும்பி இருக்கல, நம்ம தான் பாராமுகமா இருக்கோம். நம்ம அவர் பக்கம் திரும்பினோம்னா அவர் நம்ம பக்கத்தை உட்காந்து நமக்கு தெரிய வரும். அது எப்ப தெரிய வரும்? அந்த கலங்கள்லாம் வெளியே போயிடுச்சுன்னா, ஆஹா நம்ம பக்கத்திலே கிருஷ்ணர் இருக்காரு, நம்ம மனது இதயத்துக்குள்ளே கிருஷ்ணர் இருக்காரு, அவர் சொல்லக்கூடியதை நம்ம கேட்போம், ஏன்னா நம்ம அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். இப்ப இதுக்கு ஒரு உதாரணம், நம்ம ஏதாவது ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னுங்க நம்ம செய்யணும்னு முனைப்பா செய்ய போவோம். ஆனா திடீர்னு என்ன ஆகும்? அந்த இடத்துல உள்ள இருந்து ஒரு ஒலி கேட்கும், உள்ள ஒரு செய்தி வரும், இதை செய்யாத, இது நல்லபடியா முடியாது. அப்ப நம்ம அந்த செய்திய சரியா உள் வாங்கிக்காம, ஓகே, அந்த செய்தியை சரியா சிந்தனை பண்ணாம அந்த செயலை செய்யும் போது அது தப்பா போய் முடியுது. அப்ப நம்ம உள்ள இருந்து வரக்கூடிய ஒரு செய்தியை நம்ம சரியா உள்வாங்கி
கிரகிச்சுக்கல அப்படிங்கறத புரிய வருது. அப்ப அதுதான் உள்ள இருக்க கிருஷ்ணன் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதைத்தான் நவீன காலத்தின் தடைகள்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஓகே, அதுதான் இது ஃபைனலா நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபம் தினமும் சொல்லுங்கள். காலையில் நீங்கள் காலைல 5 மணியோ 5:30 மணியோ எந்த டைம் உங்களுக்கு நல்ல டைமோ, பட் இது பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னே எந்திரிச்சு நம்மளை சுத்தப்படுத்திக்கிட்டு நம்ம ஜபம் பண்ணலாம். இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணும்போது உங்கள் மனசு திருப்தி அடையும், மனசு சஞ்சலம் இல்லாமல் இருக்கும், மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி சாத்விக உணவு, சாத்விக உணவுனா வெஜிடேரியன் ஃபுட். அந்த மாதிரி வெஜிடேரியன் ஃபுட் நம்ம சாப்பிடும்போது, நான்வெஜ் சாப்பிடாதீங்கன்னு யாரும் சொல்லலை. நான்வெஜ் சாப்பிடும்போது அதில் நான்வெஜ் வெளியே வாங்குறோம், அது ஒரு உயிரினம் தான். ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், அது ஒரு உயிரினம் தான். அந்த உயிரினத்தை கொல்றதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. நம்மளால ஒரு குழந்தை பெற்றுக்க முடியும், ஆனால் ஒரு கோழியை உருவாக்க முடியாது, ஒரு மாடை உருவாக்க முடியாது. ஓகே, இப்போ செடி கொடிகள் கூட நம்ம உருவாக்க முடியாது, தோட்டத்தில் தான் அது செடி கொடி வளரும். அப்போ நம்மளால உருவாக்க முடியாத ஒன்றை நம்ம ஏன் ஜீவஹிம்சை பண்ணணுங்கிறத சொல்ல வராங்க. ஓகே, சாத்விக உணவு, நம்ம செய்யக்கூடிய உணவை கிருஷ்ணருக்கு படைச்சு அதை பிரசாதமா எடுத்து சாப்பிடுங்கன்னு தான் சொல்றாங்க. ஓகே, அடுத்து இந்த மாதிரி பக்தி விருட்ச வகுப்புகளில் இணையுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. இந்த மாதிரி நம்ம இந்த இணையும் போது என்ன தெரியும், நம்ம மனசுல நிறைய கேள்விகள் இருக்கும், அந்த கேள்விகளுக்கு விடை கிடைக்கலாம். ஓகே, ஆன்மீகத்துல முன்னேறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். ஆன்மீக முன்னேறதுக்கு வாய்ப்பு யார் மூலமா கிடைக்கும்? இந்த மாதிரி தூய பக்தர்கள் மூலமா. நம்ம ராமனிஷ்டா பிரபு பார்த்த டெம்பிளோட பிரசிடென்ட், அவருக்கு மூத்தவர் ஜெயபத சுவாமி இருக்காங்க, அவருக்கு குரு நம்ம பக்தி நம்ம குரு இருக்காங்க. ஓகே, அந்த 3 குருக்களையும் செய்து கொடுத்த வழிமுறை நம்ம பின்பற்றும் போது கண்டிப்பா நம்ம மனசு சுத்தமாகும், ஆன்மீக வழியில நல்லா முன்னேறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம அந்த படிக்கட்டுல சொன்னாங்க, அதாவது நம்ம பக்தி படிக்கட்டுகள், அந்த பக்தி படிக்கட்டுகள்ல 4வது படிக்கட்டுல இருந்து படிக்கட்டு, 3வது படிக்கட்டு, 2வது படிக்கட்டு, படிக்கட்டு, அந்த ஒவ்வொரு படிக்கட்டா மேலே ஏறி போறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. ஓகே, ஃபைனலா நம்ம என்ன எடுத்துக்கிட்டு போறோம், நம்ம உடலோடு இருக்கும் வரை அருவமான ஒன்றை தியானிப்பது சாத்தியமற்றது மற்றும் துயரத்தை மட்டுமே தரும் என்று பிரபுபாத விளக்குகிறார். செயல்முறை பக்தி, பிராக்டிக்கல். இஸ்கான்ல புதிய பக்தர்கள் விக்கிரகத்தில் மலர் சமர்ப்பித்தல், ஆடை அணிவித்தல், நெய்விளக்கு காட்டுதல், தூபம் போடுதல் மற்றும் விக்கிரகத்திற்கு பிரசாதம் சமைத்தல் போன்ற சேவையில் ஈடுபட்டார்கள் அவர்கள் ஆன்மா திருப்தி அடைகிறது. நமது பௌதிக கண்கள், கைகள் மற்றும் புலன்களை விக்கிரக சேவையில் ஈடுபடுத்தும் போது நமது மனம் பௌதிக உலகில் திருந்து விடுபட்டு மிக எளிதாக ஆன்மீக மயமாக்கப்படுகிறது. அருவ தியானத்தில் புலன்களை அடக்க போராட வேண்டும், ஆனால் விக்கிரக வழிபாட்டில் புலன்கள் கிருஷ்ண சேவை தானாகவே திசை திரும்பப்படுகின்றன அப்படிங்கிறத சில பிரபுபாதர் உறுதிப்படுத்துறாரு. ஓகே, ஏது தர்மியாம் யுர்தம் இதம் யக்தோம் பர்யுபாசதே ஸ்ரத்தாதான மத் பிரமா பக்தாஸ்தே அதிதீவ மே பிரியக. பக்தி தொண்டும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரமலக்காக வைத்து நம்பிக்கையுடன் ஈடுபடுபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் சொல்லி அவர் உறுதிப்படுத்துறாரு. இதெல்லாம் பண்ணோம்னா நம்ம அவர்களோட இனிய பக்தர்களா ஆயிடுவோம் சொல்லி சொல்றாங்க. ஓகே, கிருஷ்ணருக்கு பிரியமான பக்தராக மாறுங்கள். யார் இந்த தர்ம அமிர்தத்தை நம்பிக்கையுடன் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் எனக்கு மிக மிக அன்பானவர்கள், பிரியமானவர்கள் சொல்லி கிருஷ்ணர் உறுதிப்படுத்துறாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பக்தருக்கு ஏதாவது வினாக்கள் இருந்தா கேட்கலாம், இல்ல ஏதாவது கிளாரிபிகேஷன் இருந்தா நம்ம இப்ப பேசலாம். இப்ப நமக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம் இருக்குது. ஹரே கிருஷ்ணா. அவங்க அட்மிட் பண்ணிட்டு நீங்க உங்களோட விருப்பங்கள் இல்ல புரிஞ்சுக்கிட்டது இல்ல மனசுல இருக்க கேள்விகளை கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தண்டவத் பிரணாம். பிரபுஜி, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் பிரபுஜி. ஏன்னா காலையிலேயே மார்னிங் நான் ஜூம் மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது யாருமே இல்லை, நான் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன். நான் இதை உணர்ந்தேன், நீங்க சொன்ன அந்த நவீன காலத்தின் தடைகள் ஒரு ஊசியில ஒரு கவனம் எப்படி கோர்த்து இது பண்ணணுமோ அது மாதிரி கவனத்தை கண்ணன் பாக்குறாரு. பிரபுஜி யாரும் வரல, மாதாஜி யாரும் வரல, இருந்தாலும் என்ன கண்ணன் பாக்குறாரு சொல்லி அந்த உணர்வு நல்ல உணர்வு.
நான் அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணேன் பிரபுஜி. அதை ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு நான் சொல்றது கண்ணனுக்கு கேக்குதா அவ்வளவுதான். அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு ஒர்க்கு கொடுத்துருக்காரு. அந்த பக்தி மூலியமா ஒவ்வொருத்தர் போயிட்டு இருக்கிறோம். அதுக்கு தடையா வந்து நாம இதோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் 5:30க்கு ஸ்டார்ட் பண்ணேன் பிரபுஜி. அது இன்னைக்கு நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்லும் போது நீ பண்ணது கரெக்ட் அப்படின்ற மாதிரி ஆஹ் கண்ணன் வந்து எனக்கு காண்பிக்கிறாரு. அதே மாதிரி நீங்க சொன்ன அந்த 4 நிலையை நான் கடந்துட்டேன் அப்படின்றதையும் எனக்கு உணர்த்துறாரு. கோயிலுக்கு போய் கைங்கரியம் பண்ணுவோம், பிரசாதம் கையில வரும். இருந்தாலும் ஒரு வந்து பிரசாதம் காலி ஆயிடுச்சு அப்படின்னும் போது நான் என்ன பண்ணுவேன், என் கையில இருக்க பிரசாதத்தை கொடுத்துருவேன். அப்பா என்ன சொல்லுவாரு, ஐயர் என்ன சொல்லுவாரு, என்னங்க உங்களுக்கு வந்த பிரசாதத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னும் போது நம்மளுக்கு கண்ணனே இருக்கும் போது பிரசாதம் எப்படி அவங்க கேக்குறாங்க, அவங்க என்ன பக்தியோட வந்தாங்களோ, அவங்க என்ன ஒரு எனக்கு இதை நிறைவேற்றி கொடு கண்ணான்னு கேட்க வந்தாங்களோ, அது பிரசாதம் போனோடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாயிடுச்சு. அத பரவாயில்ல சாமி, அவங்களுக்கு கொடுக்கணும்னு கண்ணன் என்கிட்ட சொல்லியிருக்காரு, நான் கொடுத்துட்டேன் அப்படின்னும் போது சரி இருங்க, நீங்க கைங்கரியம் பண்ணிட்டு வெறும் இதுவா போக கூடாதுன்னுட்டு பகவான் பாதத்துல வச்சிருந்ததை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்கும்போது அவரோட அலாதியான கருணையெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன் பிரபு. நீங்க சொல்ற ஒவ்வொரு இதுவும் வந்து நான் எனக்கு கொடுத்தது இங்க வச்ச பிரசாதம். ஆனா வந்து அவரு உனக்கு நான் வந்து மிக உயர்ந்ததா வச்சிருக்கேன், உன்னோட அந்த செல்ஃபிஷ்னஸை விட்டுட்டு நீ வந்து பொது இது ஆற்றும் போது நான் அவங்க கூட இருக்கிறேன் அப்படின்னும் போது அவர் பாதத்துல வச்ச பிரசாதம் என் கைக்கு வரும்போது அதுவுமே எனக்கு அவ்வளோ பெரிய விஷயமா தெரிஞ்சது. நல்ல புரிதல் மாதாஜி, நல்ல புரிதல் மாதாஜி. அதுவுமே வீட்டுக்கு போகும்போது வர வழியிலமா கோயிலுக்கா போயிட்டு வர கொஞ்சம் எடுத்துக்கவா அப்படின்னும் போது கொஞ்சம் இல்லம்மா நிறையவே எடுத்துக்கலாம் சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவேன். அப்பயுமே சொல்லுவாரு, நீங்க கொஞ்சம் வாயில போட்டுட்டு மத்தவங்களுக்கு கொடுங்க அப்படின்னும் போது எனக்கு எனக்கு கிடைக்குதோ இல்லையோ மத்தவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற எண்ணத்தை எனக்கு கொடுத்து இந்த 4 பக்தியையும் இந்த 4 பக்தியையும் கரெக்டா புரிய வச்சிருக்காரு பிரபுஜி. எனக்கு நீங்க 4 நிலைகள் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் கண்ணன் கரெக்டான வழியில தான் கொண்டு போறாரு அப்படின்ற ஒரு அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க மாதாஜி. மனசுல கண்ணன் என்ன உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. இல்லையா அந்த இல்யூஷன் உள்ள சொல்லும், அதை நீங்க கேளுங்க. எனக்கு கண்ணன் சொல்லிக்கிட்டே இருக்காரு, நான் அதை படி நடந்துகிட்டே இருக்கேன். அந்த பக்திக்கு மட்டும்தான் அவர் வந்து இதுன்னு சொல்றீங்க. அது எல்லாமே என் வாழ்க்கையில நடந்திருக்கு. எனக்கு என்ன வார்த்தைகள் சொல்றதுன்னே புரியல பிரபுஜி. நீங்க சொல்ற ஒவ்வொரு எக்ஸாம்பிள்ஸ் நான் என்னோட லைஃப்ல இதுவானதை நான் நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு மாதாஜிஸ் எல்லாம் முன் வந்தாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கு கண்ணன் பாக்குறாரா, நம்ம நாம ஸ்டார்ட் பண்ணிடலாம். விஜயலட்சுமி மாதாஜி ஆகட்டும், சர்வதாஸ் பிரபுஜி ஆகட்டும், இல்ல நீங்க கரீம்தாஸ் பிரபுஜி ஆகட்டும், அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு ஒர்க் இருக்கு. நீங்க அது ஒர்க்குன்னு நினைச்சு ஓடிக்கிட்டு இருக்கீங்க. நாளைக்கு வேற ப்ரோக்ராம் இருக்கு. அதனால நாம ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் என் கூட எல்லாருமே வரணும். அவங்க எல்லாருமே சேருவாங்க. எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன தயக்கம் இருக்கும். தயக்கத்தை தாண்டி எல்லாருமே உள்ள வருவாங்க. கேட்டாங்க, நான் நாமா சொல்லட்டுமான்னுட்டு. சரி நான் சொன்னேன், நீங்க சொல்ல ஆரம்பிங்க, கேட்கவே தேவையில்ல. நாமா நான் நிறுத்திட்டேன். 108 சொல்லி நான் முடிச்சுட்டேன். அந்த அடுத்தது நீங்க கண்டினியூ பண்ணுங்க. அப்படி அப்படியே நம்மளுக்குள்ளே நம்ம கண்டினியூ பண்ணி நம்ம பகவானோட நாமத்தை சொல்றதுக்கு நம்மளுக்கு நேரம் காலம் இது நான் கேட்டுதான் செய்யணும்னு எதனா ஒரு விதிமுறைகள் இருக்கா என்ன? நாமா சொல்லுமா சொல்லிட்டே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்லும் போது அவங்களும் வந்து கலாவதி மாதாஜி ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே பண்ணி இந்த மாதிரி பாட்டு பாடலை அப்படின்னு சொல்லி ஜெய் ராதா மாதவ பாடி அவங்களும் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, எல்லாரும் அது மாதிரி எல்லாருமே வந்து கலந்துக்கணும். நம்ம இந்த பகவத்கீதையில ஃபர்ஸ்ட் எப்படி அர்ஜுனன் குழப்பத்துல இருக்கிறத, அர்ஜுனன் அவர் குழப்பத்துல இருந்து வெளிப்பட்டாரோ இல்லையோ, அந்த அர்ஜுனரோட இதுல நம்ம இருக்கிறோம். நம்ம குழப்பங்களை ஒவ்வொன்னா தீர்த்துக்கிட்டு வராருன்றது, நம்ம அங்க நின்றுட்டு இருக்கிறோம்ன்றத புரிதல் இருந்தா போதும். அது புரிதல் இருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுதான் நம்மளுக்கு இப்ப முக்கியம். அந்த தயக்கத்தை உடைச்சி வரணும். இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு இத்தனாவது அத்தியாயம்னும் போது 12வது அத்தியாயத்துக்கு வரும்போது அந்த பக்தி மார்க்கத்தை அடையும் போது லைஃப்ல நடந்ததெல்லாம் ரீகால் பண்ணி நம்ம கரெக்டா வந்திருக்கிறோம், இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம்னு நம்ம சொல்லும் போது எனக்கு வந்து ஒரு கண்ணன் நம்ம கூட தான் இருக்காரு, என்னோடயே தான் இருக்காரு. நான் சொல்லல, நான் நடக்கிற விதங்கள்ல, என்னுடைய வார்த்தைகள்ல, என்னுடைய புலன்கள்ல அனைத்திலுமே கண்ணன் என் கூட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமா. வேற பக்தர்கள் உங்களோட எண்ணங்களை ஷேர் பண்ணுங்க பக்தர்கள். ஹரே கிருஷ்ணா.
जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे राम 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 हरे हरे। वांछा कल्पतरूपस्य कृपा चिंतिभ्यो पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, श्रील प्रभुपाद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय, हरे कृष्ण महामंत्र की जय, श्री चैतन्य महाप्रभु की जय, भागवत क्रंदन की जय, श्री श्री राधा गोविंद की जय, अयोध्या श्री रामालाला की जय, गौरव हरि हरि गौरव प्रेमानंद हरि हरि बोल। थैंक यू माता जी, थैंक यू जी। ஹரே हरे கிருஷ்ணா कृष्ण प्रभुजी, முடிச்சுக்கலாமா பிரபுஜி? பிரபு க்ளோஸ் பண்ணிடுறீங்களா? நான் க்ளோஸ் பண்றேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தண்டவத்.